கலாவதி மாதாஜியா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, பீட் பேக் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. ஓகே, தொலைச்சுக்காதீங்க. சரிங்க. கலாவதி மாதாஜியா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாழ்க வளமுடன். போயிருக்காங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கருப்பு கலரா ப்ளூ கலரா கிரீன் கலரா? அப்பாவோட மனசுதான் கிரீனா? என்ன? பத்மா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। नष्टप्रायेषु आभद्रेषु नित्यं भागवत सेवया भगवत्या उत्तम श्लोके भक्ति भवति नैस्तिकी। तो जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी। गोपी जन वल्लभ गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभ गिरिवरधारी। यशोदनन्दन व्रजन रञ्जन। यशोदनन्दन व्रजजन रञ्जन। यशोदनन्दन व्रजजन रञ्जन। यशोदनन्दन व्रजजन रञ्जन। यमुनधीरावनचारी। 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 जय राधा माधव कुंज बिहारी। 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 हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम राम राम
ராம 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 ஹரே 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 Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே Hare Krishna. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ண Hare Krishna Mataji. reading from Bhagavatam, 4th canto, 30th chapter, 33rd sloka. 32 32 நான் சொல்றது அப்புறமா சொல்றேன். வாசிக்கிறது நீங்க வாசிச்சு. First one, 32. Okay, 33. ஹரே பேக்ரவுண்ட் நாய்ஸ் பார்த்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. உனக்கு தெரியாதா? ராஜேஸ்வரி மாதாஜி, உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஐ வாண்ட் டு ஸ்பீக் ரிகார்டிங் திஸ். கிளாஸ் நடக்கும் பொழுது நீங்க அன்மியூட் பண்ணி வாசிச்சீங்கன்னாக்கா அந்த ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை நம்ம ஆல்ரெடி ரொம்ப ஃபோக்கஸ்டா எதுவுமே பண்றதில்லை இப்போ ஆன்மீகத்துல. அதுதான் உண்மை. ஓகே, கொஞ்சமா வரக்கூடிய அந்த ஃபோக்கஸ் கூட என்ன ஆகுதுனாக்கா டைவர்ட் ஆயிடும். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ், இஃப் யூ ஆர் நாட் ரீடிங், நீங்க வந்து ஸ்லோகம் வாசிக்கவே போறது இல்லைன்னா 100% நீங்க மியூட்ல இருக்கிறது தான் பெட்டர். ஓகே, ஏன்னா இட் கிரியேட்ஸ் நீங்க அங்க ரிப்ளை கொடுக்க முடியாத சுச்சுவேஷன் வந்து நான் ஏற்படுத்திக்கோங்கன்னு நான் சொல்ல முடியாது. தட் இஸ் யுவர், அந்த பேக்ரவுண்ட்ல என்ன இஷ்யூ இருக்குன்றது எனக்கு தெரியாது. ஆனா யூ கிவ் இம்பார்ட்டன்ஸ் டு த வேல்யூ டு வாட் எவர் த பர்சன் இஸ் ரீடிங். ஒருத்தவங்க வந்து இந்த இடத்துல வாசிக்கிறாங்கனாக்கா காலத்தை ஒதுக்கி அதை எடுத்துரைக்கிறாங்க, படிக்கிறாங்க, கருத்துக்களை தெரிவிக்கிறாங்கன்னா அது எவ்வளவு முக்கியத்துவம். பகவானை பத்தி நம்ம பேசுறோம் இந்த இடத்துல. ஓகே, இங்க நம்ம வந்து சிட்சாட் கிடையாது. நம்ம வீட்டில் என்ன நடந்தது, அவங்க வீட்டில் என்ன நடந்தது, என்ன சாம்பார், என்ன சமையல், அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம பேக்ரவுண்டில் எவ்வளோ கத்துனா கூட பரவாயில்ல, நோ இஷ்யூஸ். படிக்கிறதே வந்து பகவானை பற்றி, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம ஸ்ரவணம் வந்து எப்படி பண்ணணுன்றது வந்து ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ஸ்ரவணம் கிளியர் ஆகலைன்னா அடுத்து கீர்த்தனம், ஸ்மரணம் இதெல்லாம் கரெக்டாக வராது. ஓகே, இட் இஸ் 1 by 1. ஒன்று க்ளோஸ் ஆனாதான் நெக்ஸ்ட். ஸ்ரவணம் இருந்தால் தான் அடுத்து கீர்த்தனத்துக்கே நம்மளால் போக முடியும். ஸோ கீர்த்தனம் பண்ணாதான் அடுத்து ஸ்மரணத்தையே நம்மளால அனுபவிக்க முடியும். ஸோ இந்த கோட்டா முடிஞ்சாதான் அந்த கோட்டாக்கே போக முடியும். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நாம வி ஷுட் டேக் கேர் ஆஃப் அவர் பேக்ரவுண்ட் நாய்ஸ். ஒன்ஸ் இன் அ வைல் பரவாயில்ல, ஆனால் ஐ எம் ஏபிள் டு சி ரெகுலர்லி ஃபியூ டிவோட்டிஸ் அன்மியூட் பண்ணி வச்சிருவாங்க. அதனால வந்து அவங்க பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கும். வடிக்கும் போது மட்டும் அன்மியூட் பண்ணணும். இஃப் யூ ஆர் கோயிங் டு ரீட், நீங்க அன்மியூட் பண்ணணும். இல்லைன்னா நீங்க மியூட்ல இருக்கும். அண்ட் யூ டூ வாட் எவர் ஒர்க் யூ வாண்ட் டு டூ. நான் எதுவுமே, ஏன்னா இதை வந்து நீங்க செகண்டரியா நினைக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அந்த செகண்டரி ஒர்க்கை கூட நீங்க ஓரளவுக்கு அதை கேட்கறதுக்கான வாய்ப்பை வந்து ஏற்படுத்திப்போம். ஓகே, சில பேர் இதுக்குன்னு டெடிக்கேட்டடா உட்காந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அவங்க வந்து
மனசு அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, இது கேட்கவே இல்லையேன்ற ஒரு ஃபீலிங். இது ரெக்கார்டிங்லயே அப்படியே தான் வரும். ஸோ நமக்கு டிஸ்டர்பன்ஸ். ஸோ என்னுடைய குரலை விட அந்த ஆப்போசிட் சைட் குரல் வந்து ஜாஸ்தியா இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்லி நான் சொன்னது எதுவுமே கேட்காது. அதே மாதிரி யாராவது பக்தர் வாசிச்சா கூட அவங்களுடைய குரல் கம்மியா இருந்து அங்க பின்னாடி பேக்ரவுண்ட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய விளக்க உரை இல்லையா, வீட்டுல என்னவோ நடந்துட்டு இருக்கும், இது எங்க வச்சா, அதை எங்க வச்சு, இது எங்க போச்சு, இது நடக்கத்தான் செய்யும். அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. ஆனா நாம தான் ரொம்ப, அதாவது சமயோஜித புத்தி. ஏன்னா பகவான் வந்து சமயோஜித புத்தியில ஹையஸ்ட். அதை நாம 1% நம்ம கல்டிவேட் பண்ணணும் அவரை பத்தி படிக்கும்போது. ஓகே, ஸோ நான் எனக்கு இது சொல்லணும், குறிப்பிட்ட பெயர்கள் கூட எனக்கு தெரியும். ஐ டோன்ட் வாண்ட் டு ஹைலைட் இயர். பட் நீங்க வந்து ஏன்னா அவங்க மனசு வருத்தப்படக்கூடாதுன்றதுக்காக எனக்கு சொல்ல விருப்பம் கிடையாது. ஆனா நீங்க தயவு செஞ்சு வாசிக்கலன்னா பர்மனண்டா மியூட்ல இருங்க. வாசிக்கிறவங்க வாசிக்கும்போது அன்மியூட் பண்ணிட்டு மீண்டும் வந்து மியூட்டுக்கு போயிடுங்க. ஸோ அது யாராவது கிளாஸ் அட்டன் பண்ண முடியாதவங்க கூட இந்த செஷனை வந்து கேட்கணும், பகவானை பத்தி கேட்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது ரொம்ப உபயோகமா இருக்கும். தட் இஸ் ஆல்சோ ஒன் சேவா. கீப்பிங் குவைட் அண்ட் மேக்கிங் அதர்ஸ் ஆல்சோ, அவங்களுக்கு அடுத்தவங்களுக்கு நம்ம இது ஒரு சைலண்ட் வேல உதவுறோம்னு நினைக்கிறேன். ஓகே, ஐ டோன்ட் வாண்ட் டு ஹியர் எனி கிராஸ் டாக் கோயிங் ஃபார்வர்ட். ஓகே, புரிஞ்சுதுங்களா? ஸோ வில் கோ டு த செஷன். எஸ், பிரேமா மாதாஜி வாசி. यावत् ते मया यया स्पृष्टा परमा इह कर्मभिः तावत् भवत् प्रसङ्गानां सङ्गः स्यानो भवे यावत् இதுவரை தே உமது மாயையா மாயையினால் ஸ்பர்ட்ட மாசற்று பரமாம் நூல்கள் அலைந்தாலும் இக இப்பௌதிக உலகில் கர்மபிகி பலன் தரும் செயல்களின் எதிர் விளைவுகளினால் தாவத் அதுவரை பவத் பிரசங்கானாம் உன்னுடைய அன்பு பக்தர்களின் சங்க கூட்டத்தில் சயாத் இருத்தல் வேண்டும். நாங்கள் பவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உயிரினத்தில் பிறந்தாலும். மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபதாக்கு ஜெய். போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய பகவானே, எத்தனை காலங்களுக்கு நாங்கள் எங்களது மாசுக்களினால் உலகத்தில் இருக்க வேண்டியதாக இருந்தாலும், ஓரிடத்திலிருந்து மற்றொரு உடலுக்கும் ஓர் உலகிலிருந்து மற்றொரு உலகிற்கும் அலர்ந்து கொண்டிருந்தாலும், உமது லீலைகளை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் உமது பக்தர்களின் கூட்டத்தில் நாங்கள் இருத்தற்குரிய வரத்தினை வேண்டுகிறோம். இவ்வரத்தினையே ஜென்மாவிற்கு இந்த உடலில் இருந்தாலும் எந்த உலகத்திலும் நாங்கள் இருந்திருந்தாலும் நாங்கள் வேண்டுவோம். எந்த உலகத்தில் இருந்தாலும் நாங்கள் வேண்டுவோம். பொருளுரை. இறைவனிடம் ஒரு பக்தன் கேட்க வேண்டிய சிறந்த வரம் இதுவேயாகும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சதானே சிதிதா ஸ்ருதி கதாம் தனு வான் மானோபிகி. பகவத்கீதை 10.14.3. விடுதியினால் ஒருவன் உயர்ந்தவனாகவோ அல்லது தாழ்ந்தவனாகவோ இருக்கலாம். ஆனால் இச்சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு ஒருவன் தொடர்ந்து இறைவனின் லீலைகளையும் செயல்களையும் கேட்டல் வேண்டும். ஒரு தூய மனிதன் விடுதலை பெறவோ அல்லது பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து ஓய்வு பெறவோ பிரார்த்திக்க மாட்டான். ஏனெனில் இவற்றை அவன் மிகவும் முக்கியமானதாக கருதுவதில்லை. பகவானின் லீலைகளையும் பெருமைகளையும் கேட்பதற்கு கிடைக்கும் சம்பந்தத்தினை ஒரு பக்தன் முக்கியமானதாக கருதுகிறான். பகவானின் பக்தி தொண்டில் இவ்வுலகில் ஈடுபட்டிருக்கும் ஒரு பக்தன் இதே வாய்ப்பினை ஆன்மீக உலகிலும் பெறுகிறான். அதனால் ஒரு பக்தனுக்கு அனைத்தும் ஆன்மீக உலகில் இருக்கின்றன. அவன் பகவானின் லீலைகளை பற்றி செவியார கேட்டுக்கொண்டிருக்கும் வரை அல்லது அவன் பகவானின் நாமத்தை எங்கே இருந்து வாழ்த்தினாலும் பகவான் அங்கே தனிப்பட்ட முறையில் தோன்றுவார். தத்ர திஷ்டாமி நாரத யத்ர காயந்தி மத் பக்தாக.
தூய பக்தர்கள் ஒரு இடத்தில் கூடி கடவுளை முழுமுதற் கடவுளை பற்றி பேசி கேட்டாலோ அல்லது ஓதினாலோ அந்த இடம் வைகுண்டமாகும். ஒரு பக்தன் வைகுண்ட லோகத்தில் தன்னை உயர்த்துமாறு வழிபடத் தேவையில்லை. ஒரு தூய பக்தன் வைகுண்ட லோகத்தையோ அல்லது பிருந்தாவனத்தையோ பகவானின் பெருமைகளை குற்றமின்றி ஓதுவதன் மூலம் எங்கு வேண்டுமானாலும் உண்டு பண்ண வல்லவனாவான். பிரதேசர்கள் எந்த உயிர் கூட்டத்தில் பிறந்தாலும் பகவானின் பெருமைகளை கேட்பதற்கான சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டுமென்று பேசுகின்றனர். பவே பவே ஓர் உயிர் ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு கூடு விட்டு கூடு பாய்கிறது. இம்முறையினை நிறுத்த வேண்டுமென்று ஒரு பக்தன் குறிப்பிட்ட ஆர்வம் கொள்வதில்லை. சைத்தன்ய மகாபிரபு மம ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்தி அகைத்துகி துவயி, அதாவது அன்பிற்குரிய பகவானே, பிறவிகள் தோறும் நான் உமது தூய பக்தி தொண்டில் நிலை நிற்க வேண்டும் என்று வேண்டுகிறார். அடக்கத்தின் காரணமாக ஒரு பக்தன் ஆன்மீக உலகிற்கு மாற்றம் பெறுவதற்கு தான் தகுதியற்றவன் என்று தன்னை கருதுகிறான். அவன் எப்போதும் தன்னை ஜட இயற்கையின் குணங்களினால் மாசுற்றிருப்பவன் என்றே கருதுகிறான். இயற்கையின் குணங்களிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று கேட்பதற்குரிய தேவையும் ஒரு பக்தனிடம் இருப்பதில்லை. பக்தி தொண்டில் இருப்பதே உன்னத நிலையில் இருப்பது போன்றதுதான். ஆகையால் இதனை விட விசேஷ வசதி வேண்டும் என்று கேட்பதற்கான கேள்வியே அங்கு எழுவதில்லை. இதன் முடிவு என்னவெனில், ஒரு தூய பக்தன் பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியினை நிறுத்த வேண்டுமென்பதில் அதிக ஆர்வம் காட்டுவதில்லை. மாறாக அவன் பகவானின் பெருமைகளை பற்றி பேசுவதிலும் ஓதுவதிலும் கேட்பதிலும் ஈடுபட்டிருக்கும் பக்தர்கள் குழாத்துடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதிலேயே எப்போதும் ஆர்வம் உடையவனாக இருக்கிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்ஸ் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. துலயாம லவேனாபினா ஸ்வர்கம் நாபுனர்பவம் பகவத் சங்கி சங்கஷ்ய அர்த்தியானாம் கிம் உதாசிஷः. எஸ், ஜெய மகாலட்சுமி மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. துலயாமே லவேனாபி ந ஸ்வர்கம் ந புனர்பவம் பகவத் சங்கி சங்கஸ்ய மர்த்யானாம் கிம் உதாசிஷः. துலயாம நாங்கள் ஒப்பிடுகிறோம், லவேனா ஒரு கணத்துடன், அபி கூட, ந இல்லை, ஸ்வர்க்கம் சொர்க்கலோகத்தினை அடைவது, ந இல்லை, அபுனபவம் பிரம்மஜோதியில் கலத்தல், பகவத் முழுமுதற் கடவுளின் சங்கி துணைவர்களுடன், சங்கசிய கூட்டத்தில், மத்தியானாம் இறப்பதற்கே பிறந்தவர்கள், இக்கிம் முத எத்தனை சிறிய, ஆசிஷ வரங்கள். மொழிபெயர்ப்பு என் பொருளுரை எழுதியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதுக்கு ஜெய். ஒரு தூய பக்தனுடன் ஒரு கணமே உறவு கொண்ட போதிலும் அது சொர்க்கலோகத்தை அடைதல் அல்லது முழு விடுதலையில் பிரம்மஜோதியில் கலத்தல் போன்றவற்றெல்லாம் ஒப்பிடுவதற்கு அரியதாகும். உடலை துறந்து இறுதியில் இறப்பதற்கே விதிக்கப்பட்டிருக்கும் ஒரு உயிருக்கு தூய பக்தர்களுடன் கொள்ளும் உறவே மிக உயர்ந்த வரமாகும். பொருளுரை. பகவான் சைத்தன்யனின் பக்தரான மாமுனிவர் பிரபோதானந்த சரஸ்வதி கைவல்யம் நரகாயதே திரிதசபூர் ஆகாச புஷ்பாயதே என்று குறிப்பிடுகிறார். அதாவது ஒரு தூய பக்தனுக்கு கைவல்யம் பிரம்மஜோதியில் கலப்பது நரக வாழ்வினை விட மேம்பட்டதாகி விடாது. அதுபோல் அவர் சொர்க்கத்திற்கு திரிதசபூர் உயர்வு பெறுவதே மற்றொரு வகையான பொய்த்தோற்றம் என்றும் கருதுகிறார். இதனையே ஒரு தூய பக்தன் கர்மீக்களின் இறுதிய லட்சியத்திற்கோ சொர்க்கம் செல்வது அல்லது ஞானியர்களின் இறுதி லட்சியத்திற்கோ பிரம்மஜோதியில் கலப்பது எவ்வித முக்கியத்துவம் அளிப்பதில்லை என்றும் கூறலாம். ஒரு தூய பக்தன் மற்றொரு தூய பக்தருடன் கண நேரம் கொள்ளும் தொடர்பினை சொர்க்கத்தினை அடைவது அல்லது பிரம்மஜோதியில் கலப்பது என்பதை விட பெரிதாக கருதுகிறான். உலகில் வாழ்ந்து கொண்டு பிறப்பு இறப்பு சுழற்சிக்கு கூடுவிட்டு கூடுவதில் ஆளாகின்றவர்களுக்கு உயர்ந்தவராக விளங்குவது தூய பக்தர்களுடன் கொள்ளும் உறவே ஆகும். இப்படிப்பட்ட தூய பக்தனை தேடி அவனுடன் உறவு கொள்ள வேண்டும். அதுவே அவன் பருவுலகில் இருந்த போதிலும்
அவனே மிகுந்த மகிழ்ச்சிக்கு உரியவனாகிறது. கிருஷ்ண பக்தி இயக்கம் குறிக்கோளுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டதாகும். உலகியனால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒருவன் இவ்வியக்கத்தினை பயன்படுத்தி கொண்டு இதனுடன் நெருக்கமாக உறவு கொள்ள வேண்டும். இதன் மூலம் இந்த உலகில் குழப்பத்திற்கும் வெறுப்புக்கும் ஆளாகி இருப்பவர்கள் கூட பக்தர்களுடன் கொள்ளும் உறவினால் உயர்ந்த மகிழ்ச்சியினை பெறலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி. நெக்ஸ்ட் ரேவதி மாதாஜி, நான் இந்த ஸ்லோகங்கள் முடிக்கிறேன். டைம் இருந்தா நீங்க அடுத்து 35 அப்புறமா வாசிக்கும். ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயशलाकय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वापदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधकान्ता नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषावानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. पारिजाते अग्न्यशालक्ते शारङ्गो अन्यन् असेवदे त्वत् अङ्गरीमूलम् आसात्य சாக்ஷாத் கிம் கிம் ரிணிமாஹி. அதாவது போற்றுதற்குரிய பகவானே, பாரிஜாதம் என்று அழைக்கப்படும் தேவலோகத்தில் உள்ள மரத்தை அடைந்த தும்பி நிச்சயம் மரத்தினை விட்டு அகலாது. ஸோ இது எந்த ஒரு நிலைக்கு ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா, ஒருவருடைய வாழ்க்கையில உயர்வான உண்மையான உயர்வான நிலையில இருக்கக்கூடிய இலக்கை நோக்கி அவர்கள் பிரயாணத்தை மேற்கொண்டால் அவர்கள் கீழான இருக்கக்கூடிய அந்த இலக்குகளை அவர்கள் என்றைக்குமே மீண்டும் அதை ஸ்பர்ஷிக்கணுமோ இல்ல அதை எண்ண ஓட்டத்தில் கொண்டு வரணுமோ என்ன கூட நினைக்க மாட்டாங்க. ஸோ ஒண்ணு பௌதிகம், இன்னொன்னு ஆன்மீகம். பௌதிகத்தை பௌதிகமாகவே செயல்படுத்தக்கூடிய விதம்தான் கீழான நிலை. அதே பௌதிகமும் சரி மற்றும் ஆன்மீகமும் இரண்டையுமே நம்ம ஆன்மீக தளத்தில் எடுத்து செல்வது என்பது உயர்வான நிலை. அதுதான் இந்த இடத்துல பாரிஜாத மரத்திற்கு ஒப்பிடப்பட்டது. ஓகே. ஸோ என்ன தும்பிக்கு அங்கேயே எல்லா உணவும் கிடைக்க பெறுகிறது. அங்க இருக்கக்கூடிய அந்த தேனை அது பருகி அங்கே வாழ்ந்து விடுகிறது. உயர்வான தேனை ருசித்த பிறகு தாழ்வான எந்த ஒரு இனிப்பையுமே ருசிக்க மாட்டான் ஒரு பக்தன், இல்லையா? ஸோ ஒரு பக்தனுடைய உயர்வான அந்த பாரிஜாத மரம் என்பது எது? பக்தியை குறிக்கிறது. பகவானுக்கு செய்யக்கூடிய பக்தி தொண்டை குறிக்கிறது. அவன் அதில் பருகக்கூடிய அந்த தேன் எதுனாக்கா, அந்த பக்தி தொண்டு செய்வதால் அவன் ஏற்படக்கூடிய நிறைவு, இல்லையா? மன அமைதி, இல்லையா? குழப்பமற்ற நிலை, ஸ்திரத்தன்மை, இதெல்லாம் இந்த குவாலிட்டிஸ் எல்லாமே அந்த பக்தன் அடைய பெறுகிறான். ஸோ அந்த உயர்வான அந்த ருச்சியை அவன் அனுபவித்த பிறகு கீழான ஒரு ருச்சியை அவன் மீண்டும் அனுபவிக்கணும்னு நினைக்க மாட்டான். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பக்தன் அவன் வாழக்கூடிய வாழ்க்கையில எப்படிலாம் இருப்பான்? அவனுடைய உடை சிம்பிளா இருக்கணும், ரொம்ப படட்டா இருக்கணும்னு நினைக்க மாட்டான். அதே மாதிரி இதெல்லாம் ஒரு எக்ஸாம்பிள்ஸ் தான். எனிதிங் இன் எ சிம்பிள் வே கேரி பண்ணணும். ஓகே. உடையிலுமே, நடை உடை பாவனை அனைத்திலுமே எளிமையாக இருக்கக்கூடிய அந்த உணர்வை அவன் கண்டிப்பா வெளிப்படுத்தும். அது ஷோகேஷ் கிடையாது. ஓகே. பேசக்கூடிய வார்த்தையிலுமே எளிமை இருக்கும். செய்யக்கூடிய செயல்களிலுமே எளிமையை அவங்க பரிபாலிப்பாங்க. ஓகே. அதையே அவர்கள் வாழ்நாள்ல எடுத்துட்டு போவாங்க. சிம்பிள் திங்கிங் அண்ட் ஹை லிவிங், இந்த குவாலிட்டி ஒரு முறை அக்வயர் பண்ண பிறகு மீண்டும் இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய ரஜோ மற்றும் தமசி குணத்துல சம்பந்தப்பட்ட வஸ்துக்களுக்கு அவங்களுக்கு ஆசை என்பது இருக்காது. இதை நிறைய பேர் நீங்க யூ குட் ஹவ் அட்டைன்ட் பை திஸ் டைம், இல்லையா? ஏன்னா கண்டினியூஸா இந்த சேவையில உட்கார்ந்துருக்கும். மேலி 4 வருஷமாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே தான் வாழக்கூடிய வாழ்க்கை எளிமையா இருந்தா போறோம், இல்லையா? இதுவே போறோம் என்றால், அதாவது எதையுமே பௌதிகத்துல இன்னும் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு அவங்களுக்கு இருக்காது. இருக்கிறதே போறோம் என்ற அந்த ஒரு செல்ஃப் கண்டெயின்மெண்ட். இதையே நம்ம கடமையை நம்ம செவனே செஞ்சுட்டு போனா போறோம். பகவான் என்ன கொடுக்குறாரு ஏத்துக்கலாம். இப்படிப்பட்ட மனப்பக்குவம் வந்திருக்கா? கண்டிப்பா வந்திருக்கும்.
இந்தியா வந்துருச்சு. வந்திருக்கு மாதாஜி. கண்டிப்பா இல்லையா? கண்டிப்பா சிம்பிளா இருக்கணும்ன்றது வந்திருக்கு இப்போ. சிம்பிளா இருக்கும். ஒரு 4 பட்டுப்புடவை எடுக்கலான்ற மனசு இருக்கா? இல்ல மாதாஜி. இல்லையா? ஒரு அது 10 எல்லாமே இப்ப 20 பிடிக்கல. அதாவது அது அது தேவையில்லை, பிடிக்கலன்னு சொல்றதை விட நமக்கு எதுக்கு இனிமே அப்படிங்கிற ஒரு மனசு வந்துடும் இல்லையா? என்ன வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? இருக்கக்கூடிய காலகட்டம் வரைக்கும் பகவான் நாமத்தை சொல்லிட்டு ஏதோ அந்த பிரசாதத்தை ஸ்வீகரிச்சுட்டு ஆரோக்கியமா இருந்து இறைவனை எண்ணிக்கொண்டு போகணும். இது 70 இயர்ஸ்க்கு மேல இருக்கிறவங்களுக்கு 100% இந்த மனசு வந்திருக்கும். இனிமே லோடெல்லாம் நிறைய வந்து தாங்கிக்க முடியாது இல்லையா? எஸ் பிரபுஜி, நீங்க எதை சொல்ல வரீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. நிறைய பாரத்தை வந்து பௌதிக பாரத்தை நம்மளால சுமக்க முடியாது இல்லையா? பௌதிகத்தோடு இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி, அந்த ஃபங்க்ஷன் போகும்போது ஏற்கனவே கட்டினதே இருக்குதே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணுவாங்க. வேற ஒண்ணு இல்லை, கட்டினதே கட்டுற மாதிரி இருக்குதே அப்படின்ற மாதிரி அப்படின்னு யோசனை பண்ணுவாங்க. அது பௌதிகத்திலேயே இருந்தா அந்த மாதிரி தெரியும் பிரபுஜி. ஸோ டு பி ஃப்ராங்க், நிறைய நகைகள் இருந்தாலும் ஸோ போட்டுட்டு போறது வந்து ஒரே ஒரு நகை மட்டும் தான் போட்டுட்டு போவாங்க நிறைய பேர் இல்லையா? ஸோ தட்ஸ் வாட். கழுத்து வலி வந்துருது மாதாஜி. கழுத்து வலி வந்துருது. ஒண்ணுக்கு மேல போட்டு போனா கழுத்து வலி வந்துருது. அந்த பட்டு புடவையை தூக்கி கட்ட கூட உடம்புல தட்டு இல்லை. ஒன் மோர் திங் ஆல்சோ, நம்ம எப்போ நாம வந்து ஈடுபாடு இல்லையோ, மனசு அதன் மீது லயிக்கவில்லையோ, அது எல்லாமே நமக்கு பாரமா தான் தோணும். எப்ப நமக்கு வந்து ஈடுபாடு இருக்கோ அப்ப கண்டிப்பா அது பாரமாவே தோணாது. இன்னும் ஒரு 4 நகையை போட்டுட்டு போலாம்னு நம்ம நினைப்போம் இல்லையா? எஸ் பிரபுஜி, கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அசாஸ்வதம் துக்காலயம்னு நம்ம படிச்சிருக்கோம். அது எப்பவுமே ஞாபகம் வந்துட்டு இருக்கு. இந்த அசாஸ்வதம் துக்காலயம், இந்த நிரந்தரமில்லாத உலகத்துல இந்த நீ சொல்ற மாதிரி சின்ன சுவையில விட்டு பெரிய சுவை காண்றதுக்கு போகணுங்கிறப்ப இந்த எந்த ஒரு அட்ராக்ஷனும் வரதில்லை. ஏதோ இருக்கிறதுக்கு உயிரோட இருக்கிறதுக்கு ஏதோ மினிமம் ரெக்யர்மெண்ட்ஸ் தான் நம்ம வந்து போகணும் அப்படிங்கிற மனநிலை வந்திருக்கும் மாதாஜி. தட் ரியலைசேஷன். ஏன்னா உயர்வான ஒரு ருச்சியை நாம் அனுபவித்த பிறகு மீண்டும் வந்து லோயர் குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம எப்பவுமே அக்வயர் பண்ண மாட்டோம். அதன் மீது ஈடுபாடு இருக்காது. இதை பார்க்கும்போது நம்ம ஏதோ வியர்டா பிஹேவ் பண்றோம், ஏதோ இவங்க ஏதோ மாதிரி பிஹேவ் பண்றாங்களே, ஏதோ துறவி மாதிரி பிஹேவ் பண்றாங்களேன்னு நினைப்பாங்க இல்லையா? ஆனா அவங்களுக்கு நம்மளை பத்தி புரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஞானம் அவங்களுக்கு இல்லை. நாம கிரேட் ஞானம் படைச்சவங்களும் கிடையாது. ஆனாலுமே நம்ம சிறிய முன்னேற்றத்தை கூட புரிஞ்சுக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு கிடையாது. அதனால நாம அவங்கள தவறுதலா எடுத்துக்க கூடாது. அந்த ஒரு பாவத்தை நாம காட்டக்கூடாது. எஸ் போறோம், இது இருக்கிறதே போறோம். எஸ் எங்க வீட்டுல கூட சொல்லுவாங்க, இதை முன்னே போட்டுக்கிட்டு எல்லா இடத்துக்குமே போறேன்னுவாங்க. ஸோ இது வந்து இது வந்து நம்மளுடைய, அதாவது எல்லாருமே ஒரு மினிமம் போட்டு வர்றது வந்து நம்ம அக்வயர் பண்றது வந்து தவறு கிடையாது இல்லையா? அது ஒன்னே போறோம். தட்ஸ் மோர் தென் சஃபிஷியன்ட். ஓகே. ஸோ இது வந்து எதுவுமே இல்லாத போறதுக்கு வந்து நான் எதுவுமே இல்லாம கூட போகணும்னு தான் நினைப்பேன். ஆனா அது வந்து ஸ்டேட்டஸா இருக்கிறவங்களுக்கு வந்து இது என்ன இப்படி வந்திருக்கா அப்படிலாம் வந்து கேட்பாங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து எங்க நாத்தனாரோட கேட்பாங்க, நகையெல்லாம் வச்சுட்டு ஏன் நீ போட்டு வர்றதில்ல இல்லையா? இதெல்லாம் நிறைய கொஸ்டின் உங்கள்கிட்ட நிறையவே இருக்கு இல்லையா, நீ ஏன் போடுறதில்ல, இதெல்லாம் கொஸ்டின் வரும். ஓகே. ஆனா அந்த கொஸ்டின் வந்து அவங்களுக்கு நம்ம வந்து பாவம் அவங்களுக்கு தெரியாம தான் கேட்குறாங்க. இல்லை போரும்க்கா, இதுவே போரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிரிச்சுட்டே வந்து நம்ம ஒரு அதை பத்தி பெருசா அக்கறை பண்ணாம போகக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம கொண்டு வரணும். அப்பதான் அவங்களுமே அதை வந்து அஃபெண்டிங்கா எடுத்துக்க மாட்டாங்க. நம்ம ஏதாவது திருப்பி கேட்டா உனக்கு ஏன் அந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்கக்கூடாது. எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதெல்லாம் போடுவேன் அப்படின்னு நம்ம வந்து நம்ம வைராக்கியத்தை வந்து பரிபாலிக்கிறோன்றதை வந்து அடுத்தவங்களுக்கு வந்து டெமான்ஸ்ட்ரேஷன் வந்து பண்ணக்கூடாது. தட் இஸ் த ராங் வே ஆஃப் பிராக்டிசிங் பக்தி. ஓகே. பக்தியில வந்து முழுமை அடையாதவங்க, நம்மளை விட இன்னும் கீழே இருக்கிறவங்களுக்கு வந்து நாம ஒரு முன் உதாரணமா இருக்கிறமே ஒழிய நாம நடந்து போல விதத்துல அவங்கள வந்து பக்தியை வெறுக்கிற மாதிரி செய்யக்கூடாது. ஆல்ரெடி அவங்க பக்திக்கு போலாமா வேணாவா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. நம்முடைய செயல் நாம ஏதோ பெரிய துறவி மாதிரி நம்முடைய செயல்பாடுகளை நம்ம காட்டினோம்னா ஆட்டோமேட்டிக்லி அவங்க அந்த பக்கமே திரும்பவே மாட்டாங்க. ஓ இந்த மாதிரி போனாக்கா, அதாவது பகவானை சேவிக்கு போனாக்கா இப்படி ஆயிடுவாங்க, அதனால இந்த வேலையை செய்ய வேண்டாம் அப்படின்னு இன்னொரு நெகட்டிவ் ப்ரொபகண்டா தான் போயிடுவாங்க. அதனால நாம இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் இருக்கக்கூடிய மத்தியம நிலையில இருக்கிறவங்க இல்லையா, கனிஷ்ட நிலையிலிருந்து கொஞ்சம் உயர்வடைந்தாங்க, இவங்க எல்லாருமே அவங்களுடைய செயல்களை வந்து பக்குவப்படுத்துறதுக்கு வந்து பழகணும். அது எவ்வாறு பக்குவப்படுத்துறதுன்னா, முதல்ல தன்னுடைய நிலையை வந்து அடுத்தவங்களுக்கு பிரகடனப்படுத்த கூடாது. ஓகே, தட் இஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து அந்த நிலையில இருக்கிறவங்களுமே
நம்மளோட வந்து ஒன்னா சேர்த்துக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கணும். எஸ், அவங்க பேசுறாங்க, பேசிட்டு போகட்டும். அந்த டாபிக்கை டைவர்ட் பண்ணி அவங்கள வந்து வேறு வழியில எடுத்துட்டு போயிட்டு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து ஏற்படுத்தி, இல்லையா, அவங்களையுமே இதை வந்து இவங்க இவ்வளவு பக்தி பண்ணி கூட இவங்க இவ்வளவு தாழ்மையா இருக்காங்கப்பா, அப்போ பக்தி வந்து ஒரு மனுஷரை வந்து இந்த உயர்வான குவாலிட்டிஸ் கொடுக்கும் போல இருக்கு, நாமும் கொஞ்சம் ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பாவத்தை கொண்டு வர்றதுக்கு நம்முடைய செயல்பாடுகள் அமைய பெறணும். தட் இஸ் ஹவு த மெச்சூரிட்டி கம்ஸ், இல்லையா? அதாவது ஒரு பக்குவம் வர்றதே அந்த மாதிரியான பிஹேவியர்ல தான். ஓகே, ஸோ ஒன் ஆஃப் த இந்த லாங்குவேஜ் லீடர் மீட்டிங்ல வந்து என்என்டி பிரபுஜி முந்தின சொன்னது என்னன்னா, ஸோ நம்ம பகவத்கீதை இப்போ இந்த மேரத்தான் வருது இல்லையா, ஸோ பேக் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா 20 புக்ஸ் அந்த மாதிரி தான் பிரபுஜி அனுப்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபுபாதர் புக்ஸ் வந்து பேக் ஆஃப் வந்து அனுப்புறேன், நீங்க அதை வந்து யாருக்காவது கிஃப்ட் கொடுக்கணுமோ அப்படின்னு நினைச்சா கூட நீங்க வந்து கொடுக்கலாம். ஆனா அந்த கிஃப்ட் வந்து கண்டிப்பா அவங்க படிப்பாங்க, ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சவங்களா இருந்தா மட்டும் கொடுங்க. ஓகே, அட்லீஸ்ட் ஒன்னு வந்து ஒன் ஆஃப் த டிவோட்டி செய்த ஒரு ஒரு அந்த சமயத்துல ஒரு கருத்தை வந்து அவர் வந்து சொன்னார். ஒரு டிவோட்டி வந்து கிளாஸ் எடுக்கும் பொழுது எக்ஸ்பிரஸ்டு, அந்த டிவோட்டி வந்து ஷி வாஸ் நாட் எ கிருஷ்ணா கான்சியஸ். ஓகே, அவங்க அம்மா மட்டும் தான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, திருமணத்திற்கு அந்த பெண்ணுடைய திருமணத்திற்கு வந்து பிரபுபாதருடைய பகவத்கீதை புக்கை வந்து கிஃப்டா கொடுத்தாங்களாம். கொடுத்துட்டு இதை டெய்லி வந்து நீ ஒரு புஷ்பத்தை சாத்தி நமஸ்காரம் பண்ணிக்கோ, சேவிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க அந்த பொண்ணுக்கு. இதை மட்டும் நீ மறக்காம செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பெண்ணும் வந்து டெய்லி குளிச்சுட்டு வந்து ஒரு புஷ்பத்தை சாத்தி அந்த பகவத்கீதை புக்கை வந்து சேவிச்சுட்டே வந்தாங்க. ஆனா ஒரு காலகட்டம் வந்த பிறகு she started chanting the நாமம் and then she joined the course also, it seems. So indirectly ஒருத்தரை வந்து கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு வரதுக்கு வந்து இது ஒரு அழகான ப்ராக்டிக்கல் எக்ஸ்பிளனேஷன். இது வந்து அவங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம கூட நம்ம வீட்லயே வந்து நம்ம பிள்ளைகளுக்கு இதை வந்து நம்ம செய்யலாம். யார் வீட்டில் வந்து பிள்ளைங்க வந்து பகவத்கீதை படிக்கிறதோ இல்லை பக்தியின் தரப்புல வரத்துக்கு வந்து விருப்பம் இல்லாம இருக்காங்களோ, இந்த ஐ திங்க் கீதா ஜெயந்தி வந்து டிசம்பர் 1 நினைக்கிறேன், அன்னைக்கு என்ன பண்ணுங்க, நீங்க ஒரு பகவத்கீதை புக்கை வந்து ஸ்பான்சர் பண்ணுங்க. ஸ்பான்சர் பண்ணி உங்களுடைய பெண்ணோ இல்ல பையனோ வந்து அதுக்கு இந்த சேவையை பண்ண சொல்லி டெய்லி ஒரு புஷ்பத்தை சாத்தி நமஸ்காரம் பண்ண வைங்க. ஓகே, அவங்க வாசிக்க கூட தேவையில்லை, எதையுமே செய்ய தேவையில்லை. இட் இஸ் லைக் ரெஸ்பெக்டிங் த காட், இல்லையா? ஸோ பகவத்கீதை வடிவத்துல பகவான் இங்க இருக்காருன்றது நமக்கு தெரியும். ஸோ அதை வந்து சேவிக்க அவங்க ஒரு நாள் அந்த புஸ்தகத்தை திறந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பு குரு பரம்பராவும் அடுத்து வந்து பகவானுடைய கருணையும் அவங்களுக்கு கிடைக்க பெறும். ஸோ பக்தி இல்லாதவங்களையுமே இன்டைரக்ட் மோட்ல வந்து நாம, அதாவது சைலண்ட் மோட்ல வந்து இந்த மாதிரி பக்திக்கு கொண்டு வர முடியும். ஓகே, சில சமயங்கள்ல வந்து பேசுறது வந்து உபயோகப்படாது. எந்த இடத்துல சைலண்டா இருந்து செயல்படணுமோ அந்த இடத்துல சைலண்டா இருந்து செயல்படணும். இதை நாம இந்த அனுபவத்தை கொண்டு நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஓகே, ஸோ எல்லாமே கீதா ஜெயந்திக்கு வந்து புக்ஸ் வந்து வாங்கி பண்ணுறதா இருந்தால் ஒன்று நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய இஸ்கான் சென்டர்லையும் வாங்கிக்கலாம், இல்லையா? அங்கே ப்ரைஸிங் என்னன்றது வந்து நான் வந்து கௌரங்கா குரூப்ல போட்டிருக்கேன். ஸோ எல்லா டீச்சர்ஸ் அட்மின்ஸ் எல்லாமே வந்து உங்களுடைய கிளாஸஸ்ல வந்து அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து கொடுங்கோ. ஸோ பக்தர்கள் அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்த்துக்கிட்டு லெட் தெம் கலெக்ட் த இந்த இது சவுத் இந்தியாவுடைய ப்ரைஸிங் லிஸ்ட்டு. நார்த் இந்தியாவில் யாராவது இருந்தீங்கன்னாக்கா நார்த் இந்தியா ப்ரைஸ் லிஸ்ட் பிரகாரம் தான் வாங்கிக்கணும். இந்த ப்ரைஸஸ் வந்து நார்த் இந்தியாவுக்கு அதாவது இட் இஸ் நாட் இது டிசைட் பண்ணது, எல்லாமே அந்த சவுத் மீட்ல வந்து இந்த மாதிரி பண்ணது, இந்த ப்ரைஸிங்க்கு நம்ம விற்கலாம் அப்படிங்கிறத வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது போல வந்து இதை வாங்கிக்கோங்க. பகவத்கீதை புக்கு, கிருஷ்ணா புக்கு, இதெல்லாம் நீங்க வந்து கொடுங்க. கிருஷ்ணா புக்ல வந்து ஸ்லோகமே இருக்காது, இல்லையா? இந்த ஸ்லோகமே இல்லாத அந்த புக்கை வந்து நீங்க கொடுத்தீங்கன்னா கதை மாதிரி படிச்சுட்டு போவாங்க. கதை படிக்கிறதுனா நமக்கு ரொம்ப நல்லா பிடிக்கும், இல்லையா? அட்லீஸ்ட் பை ரீடிங் கிருஷ்ணா புக்கு அவங்க பக்திக்கு வர்றதுக்கான மார்க்கம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஓகே, மேலும் வில் கண்டினியூ வித் மொழிபெயர்ப்பு. ஏனென்றால் அதன் பிறகு அது வெளியே சென்று பெறப்போவது எதுவுமே கிடையாது. அதுபோல் நாங்கள் உம்மை அடைந்து உமது தாமரை திருவடிகளில் சரணடைந்த பின்னர் வேறு என்ன சிறந்த வரத்தினை நாங்கள் உம்மிடம் கேட்கக்கூடும், இல்லையா? ரொம்ப அழகான உண்மை. தும்பி அங்கே கிடைத்திருக்கக்கூடிய தேனையே பருகி அங்கேயே வாழ்வதற்குத்தான் முயற்சி செய்யும், இல்லையா? உயர்வான தேன் பருகிறதுக்கு கிடைச்ச பிறகு
கீழாக இருக்கக்கூடிய எந்த உணவுமே வந்து தும்பி எடுத்துக்காது. அது போல பக்தர்களானவர்கள் பகவான் திருவடிகள்ல வந்து தங்களை சமர்ப்பித்த பிறகு, வேறு எந்த பகவான் தரிசனத்தை பெற்ற பிறகு அதற்கு மேம்பட்டு வேறு எதுவுமே இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. அதனால என்ன வரத கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து இந்த இடத்துல பிரச்சேதர்கள் வந்து பகவானிடத்துல வந்து வைக்கிறாங்க. ஒரு பக்தன் உண்மையில் பகவானின் தாமரை திருவடிகளின் தொண்டில் ஈடுபட்டு இருக்கும் பொழுது அவனது ஈடுபாடு முழு நிறைவடைகிறது. 100%. எப்பெல்லாம் நம்ம பகவான் திருவடிகளை எண்ணிக்கொண்டு நாம ஜபங்கள் சொல்றோமோ அது எல்லாமே பரிசுத்தமாக அமைகிறது. எப்பெல்லாம் டிஸ்ட்ராக்டட் மைண்ட்ல பண்றோமோ அது தூய்மையான நாம ஜபங்கள் கிடையாது. ஓகே, அதனால் வேறு வரங்கள் வேண்டும் என்று அவன் கேட்க தேவையில்லை. ஹையஸ்ட் ஒரு ஹையஸ்ட் பொசிஷன், ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நாட்டிலே பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட் போஸ்ட் இஸ் த ஹையஸ்ட் இல்லையா? அந்த பொசிஷன் அடைஞ்ச பிறகு அந்த அரசியல்வாதி வேற எதையாவது கேட்கணும்னு நினைப்பாரா? கிடையாது. சீஃப் மினிஸ்டர் ஆகணும், ஒரு சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகணும்னு கேட்பாரா? கண்டிப்பா கேட்க மாட்டார். பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு தட் இஸ் த டாப் மோஸ்ட் போஸ்ட். அது போல பக்தன் ஆன பிறகு ஹையர் லெவலான டேஸ்ட் எல்லாமே ருச்சித்த பிறகு கீழான இதை வந்து எதுவுமே வந்து அவங்க தேவைன்னு கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. அது அவங்க வெளிப்படுத்தக்கூடிய தவறான விதம் நாம் நினைச்சுக்க கூடாது. ஒரு பக்தனுடைய உணர்வை நாம் புரிஞ்சுக்கணும். நாமளும் பக்தர்களை வந்து ஃபோர்ஸ் பண்ணி திணிக்க கூடாது. ஸோ இந்த சங்கடம் வந்து கண்டிப்பா வரும். ஏன்னா நம்முடைய உறவு முறைகளை எல்லாருமே ஒரே நல்லத்துல கிடையாது. சில பேர் பக்தர்கள் இருப்பாங்க, சில பேர் பக்தரற்ற நிலையில இருப்பாங்க. அவங்க நம்மளை புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனால கூடுமான வரைக்கும் எதையுமே வந்து அவங்கள வந்து ஹர்ட் பண்ணாம வந்து ஒரு எடுத்துரைக்கக்கூடிய விதம் வந்து இப்ப சாப்பிட்டேன் ஏதோ ஒண்ணு சொல்லி நாம வந்து அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவது என்பது மிக உசிதமான செயல். ஏன்னா அது அவங்கள மனசை வந்து வருத்தப்பட செய்யும். நம்ம கொடுத்தது எதுவுமே சாப்பிடலையேன்ட்டு இல்லையா? ஸோ வி டேக் ஒன்லி பிரசாதம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து நாம பிரசாதமற்றது எல்லாமே நாம எடுத்துக்க கூடாது இல்லையா? அந்த வீட்டுல என்ன மாதிரி வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு சமைப்பாங்க, இது எல்லாமே நம்ம தவிர்த்து இதை வந்து நாம, அதாவது எஸ்பெஷலி தீட்சை பெற்றவங்க ரொம்ப முக்கியம் இது ஆக்சுவலி. ஓகே, வி ஹேவ் டு ஃபாலோ த ஆஸ்டாரிட்டிஸ். இல்லைன்னா நம்ம கீழே தவறி விழக்கூடியவர்கள் தான். பகவானின் தாவரை திருவடிகளை தொழும் பொழுது அவன் அதில் அளவற்ற பெரும் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறான். வண்டர்ஃபுல் சென்டென்ஸ் இது ஆக்சுவலி இல்லையா? இறைவனின் திருவடிகளை வந்து நாம அதாவது மனதளவுல ஸ்பரிசிக்கும் போது இல்ல வந்து அவருடைய திருவடிகளை காணக்கூடிய அந்த பாக்கியம் இந்த கண்கள் பெறும் பொழுது அர்த்த விக்கிரக ரூபத்துல இல்லையா, அதற்கு மேற்பட்ட பெரும் மகிழ்ச்சி என்ன இருக்கிறது? இங்க பிரச்சேதர்கள் டைரக்டாவே பகவானுடைய தரிசனத்தை பெற்றிருக்காங்க. சோ இதுக்கு மேற்பட்டு என்ன மகிழ்ச்சி இருக்கிறது? ஆனந்தம், நித்தியமான ஆனந்தம் இதுதான். அதனால் அவனுக்கு வேறு வரங்கள் தேவையற்றவையாகி விடுகின்றன. அதுக்கு மேற்பட்டு எதுவுமே அவனுக்கு தேவை கிடையாது. ஸோ அது மேலும் இந்த பாரிஜாத ஊமை வந்து ரொம்ப அழகா இந்த இடத்துல விவரிக்கிறாங்க. பாரிஜாத மரம் சாதாரணமாக உலகில் காணப்படுவதென்று இப்ப நம்ம ஊர்ல எல்லாமே இருக்கு. ஆனா இது கிருஷ்ணர் இந்த இடத்துக்கு எடுத்துட்டு வந்ததுனால நமக்கு கிடைச்சப்பட்டது. ஓகே, ஆனா இது வந்து மேன்மையான, அதாவது சிந்தாமணி அந்த கல்ப விருட்சமாக கோலோகத்தில் இருக்கக்கூடியது. மேலும் இந்திரனுடைய அந்த தேவ உலகத்திலுமே இருந்தது. அங்கதான் சத்தியபாமா அந்த மரத்தை பார்த்துட்டு இந்த மரம் வேணும்னும் போது அங்கிருந்து எடுத்துட்டு வருவார் கிருஷ்ணர் இல்லையா? ஸோ அதையுமே அந்த பாஸ்ட் டைம் கூட நமக்கு தெரியும். முதல்ல தேவர்களுக்காக வந்து போரிட்ட கிருஷ்ணர் வந்து அந்த இடத்துல தேவலோகத்துக்கு, அப்பெல்லாம் அர்ஜுனர் கூட தேவலோகத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தார் இல்லையா? ஸோ அப்போ அந்த அந்த கழிப்புல வந்து அமராவதி பட்டினம் இல்லையா, அந்த அதாவது தேவ உலகத்திற்கு வந்து அமராவதி பட்டினம் என்று சொல்வார்கள். ஸோ அங்கே இந்திரனும் சரி, அவருடைய மனைவி மற்றும் அவங்க யார், இந்திரனுடைய தாய் யார் சொல்லுங்க? ஹரே கிருஷ்ணா. தேவர்களுடைய தாய் யாரு? அதிதி மாதாஜி. அதிதி இல்லவா? ஸோ அதிதி, அதுக்கப்புறம் இந்திரனுடைய மனைவி எல்லாருமே வந்து இவங்களை நல்லா அன்பு கொண்டு வந்து அவங்களை வரவேற்கும் பொழுது அங்கே பாரிஜாத மலருடைய மரத்தை கண்டு இது வேண்டும் என்று கேட்கும் பொழுது அவங்க இந்திரன் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவான். அதுக்கப்புறம் வந்து பகவான் போரிட்டு தான் அந்த இந்திரனை இது பண்ணி தான் வந்து அந்த பாரிஜாத செடியை வந்து கீழே கொண்டு வருவார் ஆக்சுவலி. ஓகே, இதையும் நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ உலகில் ஒருவன் ஆரஞ்சு மரத்துல இருந்து நம்ம எந்த மரத்துல இருந்து நம்ம வந்து என்ன கிடைக்கும்ன்றது நமக்கு தெரியும் இல்லையா? இந்த மரத்துல இப்ப பூஷணிக்காய் பந்தல்ல வந்து பூஷணிக்காய் தான் கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்காது இல்லையா? அவரைக்காய் பந்தல்ல அவரைக்காய் தான் கிடைக்கும். இதெல்லாமே பௌதீகம். ஆனா இந்த பாரிஜாத மலர்ல வந்து கல்ப விருட்சம் இதுல இருந்து அனைத்துமே கிடைக்கும்ன்றத வந்து இந்த இடத்துல உதாரணமா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அது இந்த புவியில கிடைக்காது.
மேல் உலகத்துல கிடைக்கும், கோலோகத்துல கிடைக்கக்கூடியது. ஓகே, ஸோ அங்கே ஃப்ரெஷ்ஷா எல்லாமே. எனக்கு இந்த பழம் வேணும்னா அது அப்பவே அந்த கல்பவருஷ மரமா இருக்கக்கூடிய அந்த பாரிஜாத மரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கொடுக்கும் என்பது இந்த வியாக்கியானத்துல வந்து ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் வந்து கொடுத்திருக்கார். அப்படின்னா அவர் அந்த தரிசனத்தை பெற்றிருப்பார் இல்லையா. மேலும் முந்தைய ஆச்சாரியர்களுடைய வியாக்கியானங்களுடைய இதுவுமே வந்து அங்கீகாரம், அந்த கிராஸ் செக் எல்லாமே பண்ணி தான் நமக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காரு. அது எப்படி மாத்தாச்சு பாரிஜாத மலர்ல மட்டும் அந்த கொடி அந்த மரத்துல மட்டும் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு நம்ம கொஸ்டின் வைக்க கூடாது. ஏன்னா இந்த மரம் இந்த உலகத்திற்கான ஒன்று கிடையாது. ஒரே நிமிஷம். ஓகே, ஸோ ஆரஞ்சு மரத்துல இருந்து மாம்பழத்தை பார்க்க முடியாது, மாமரத்துல இருந்து ஆரஞ்சு பார்க்க முடியாது. அதுதான் பௌதிகம் இல்லையா. பகவானுடையது தெய்வீகமான புலன்கள் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். ஏன்னா அவர் எந்த ஒரு அங்கத்தையுமே வேறு ஒரு செயலுக்கு வந்து அவர் வந்து உபயோகப்படுத்துவார் அப்படிங்கிறதுமே நமக்கு தெரியும் இல்லையா. ஆனா நமக்கு அப்படி கிடையாது. கண்ணால மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும், காதால மட்டும் தான் நம்மளால கேட்க முடியும், வாயால மட்டும் தான் பேசவும் முடியும், அதுக்கப்புறம் வந்து உண்ணவும் முடியும், நாசினால மட்டும் தான் நுகர முடியும். ஸோ இந்தந்த உறுப்பு என்பது இப்படி. ஸோ இந்த உலகத்தினுடைய லிமிட்டேஷன் இவ்வளவுதான். ஸோ எல்லாமே வந்து இதுக்குள்ளேயே அடங்கக்கூடிய ஒன்று, அவ்வளவுதான். இதுக்கு மேற்பட்ட அன்லிமிட்டடா இருக்கக்கூடிய பகவானுடைய செயல்களை வந்து நாம இந்த லிமிட்டடான இதுல வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. நமக்கு தான் ஜடம் சேத்தனம் அப்படின்னா ஸ்பிரிட் அண்ட் மேட்டர் நமக்கு தான் இல்லையா. அதாவது ஜடமும் சேத்தனமும் நமக்கு தான். ஆனா பகவானுக்கு ஜடம் சேத்தனம் எல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று, ஆன்மீகம் மட்டும்தான், ஸ்பிரிட் மட்டும்தான் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். ஓகே, சிந்தாமணி பிரகர சத்ம கல்ப விருக்ஷா இல்லையா. அந்த நிறைய சுரபி பசுக்கள் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து 1000 லட்சுமிகள் வந்து பகவானுக்கு வந்து சேவை பண்றதுக்காக ரெடியா இருக்க அந்த பிரம்மருடைய பிரம்ம சமீதால இருந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா. 1000 இந்த பாரிஜாதம் தேவலோகத்தில் இந்திரனின் மாலையில் கூட இருக்கிறது. இந்த அற்புதம் சத்யபாமாவை திருப்திப்படுத்துவதற்காக கிருஷ்ணரால் எடுத்து வரப்பட்டு துவாரகையில் ஒரு அரண்மனையில் நடப்பட்டது. பகவானின் தாமரை திருடிகள் நமது ஆசைகளை நிறைவேற்றும் அத்தகைய மரங்களாகும். கல்பவிருஷம் போன்றது யாருடைய தாமரை திருவடிகள்? பகவானுடைய திருவடிகள். பக்தர்களுடைய ஆசைகளையுமே பகவான் பூர்த்தி செய்கிறார். சாமானியமா பக்தர்கள் வந்து பௌதிகத்துல ஆசைப்பட மாட்டாங்க இல்லையா. ஆனா ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய ஆசைகளை அனைத்தையுமே வந்து பகவான் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பா நிறைவேற்றுகிறார். அதனால வந்து we should have always strong கன்விக்ஷன் இருக்கணும் இல்லையா. நான் இந்த சேவை வந்து செய்வதற்கான பகவான் கொடுத்திருக்காரு, இதை கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகக்கூடிய பிராப்தத்தை பகவான் கொடுக்கட்டும் அப்படின்னு அவர்கிட்ட நம்ம ஸ்ட்ராங்கா வந்து பிரார்த்திக்கணும். ரொம்ப முக்கியமானது. பிரார்த்தனைகள் மட்டும்தான் நம்மளை வந்து கடைசி வரைக்கும் இந்த சேவையில வந்து நிறுத்தும். ஓகே, ஸோ யாசிக்கிறது தவறு கிடையாது பகவானிடத்துல இல்லையா. அவரை தவிர வேற யார் நமக்கு கருணை உள்ளம் புரிய போகிறார்கள். அதனால நாம் எந்த தொண்டு செய்து கொண்டிருந்தாலும் அந்த தொண்டு நாம எப்பொழுதுமே நித்தியமா ஆற்றணும் அப்படிங்கிற அந்த ஒரு பிரார்த்தத்தை பகவான் கொடுக்கட்டும். அவர்கிட்ட அந்த பிரார்த்தனைகள் தான் நம்ம வைக்கணும். பௌதிக பிரார்த்தனைகள் எல்லாமே அவர் பார்த்துப்பார், நமக்கு எது நல்லதோ அது கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையை வந்து நம்ம ஸ்திரப்படுத்திக்கணும். இந்த மாதிரி ஒரு உள்ளம் கொண்டு இருக்கும்போது நம்மளால வந்து பக்தியில மேன்மை விட முடியும். இல்லைன்னா எப்பவுமே அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட தான் இருப்போம். பக்தர்களோ தேன் உண்ணும் தும்பிகளை போன்றவர்கள் தான் இல்லையா. இந்த பக்தர்கள் வந்து தேன் உண்ணக்கூடிய தும்பிகள். அந்த மரம் பாரிஜாத மரம் வந்து நமக்கு என்னது ஆக்சுவலி வழங்கக்கூடியது யார்? அதாவது என்ன வழங்குகிறது? நம்ம எதை கேட்டாலும் வழங்குகிறது. அது போல பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்க பெறுகிறது. அவர்கள் எப்பொழுதும் பகவானின் தாமரை திருவடிகளில் கவரப்படுகின்றனர். 100% இல்லையா. பகவானுடைய திருவடிகள் தான் நமக்கு நித்தியம் என்பதை உணர்ந்த பக்தர்கள் அதை தவிர்த்து வேற எந்த விஷயத்தின் மீதும் அவர்கள் வந்து மனசை லயிக்கிறது கிடையாது. யாவத்தே மாயையா ஸ்பிருஷ்டா பிரமாமஹிஹ கர்மபிஹி தாவத் பவத் பிரசங்கானாம் சங்கஹ ஷ்யானோ பவே பவே. மேலும் வந்து பிரச்சேதர்கள் வந்து பகவானை வந்து புகழாரங்கள் வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்காங்க. அவர்கள் தொடர்ந்து பேசுகிறார்கள்.
வணக்கத்திற்குரிய பகவானே, எத்தனை காலங்களுக்கு நாங்கள் எங்களது மாசுகளினால் உலகத்தில் இருக்க வேண்டியதாக இருந்தாலும் ஓரிடத்திலிருந்து ஓருடலில் இருந்து மற்றொரு உடலுக்கும் ஓர் உலகத்திலிருந்து மற்றொரு உலகுக்கும் அலைந்து கொண்டிருந்தாலும் உமது லீலைகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் ஒரு பக்தர்கள் கூட்டத்தில் நாங்கள் இத்திருத்தற்குரிய வரத்தினை வேண்டுகின்றோம். ஸ்ரவணம் பண்ணணும்னு கேட்டுக்கிறாங்க. வண்டர்ஃபுல் ஸ்ரவணம் இது இல்லையா? அதாவது கேட்டிருக்கிற விதமே பாருங்க. நாங்க இன்னொரு அதாவது எந்த மாதிரி உடலை பெறுவோம்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க இன்னொரு உடல் பெற்றிருக்க மாட்டாங்க. ஆனா நம்ம இன்னொரு உடலை பெறுவோமா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் வி ஷுட் அசியூம் நெக்ஸ்ட் இன்னொரு ஜென்மத்தை பத்தி நம்ம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா? இன்னொரு ஜென்மம் நம்ம வரமாட்டோமான்றது நம்முடைய அதாவது பக்தி தொண்டனுடைய மகிமை என்று சொல்றத அதனுடைய பலனை பொறுத்துதான் இருக்கு. பகவானுடைய அருளை பொறுத்துதான் இருக்கு. சோ முக்தி அடையறதும் முக்தி அடையாததும் நம்முடைய கர்ம பலன்கள். ஆனா வி அசியூம் தட் அடுத்த பிறவி இருந்தா இல்லையா? அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தா அது இந்த உலகத்திலோ எந்த உலகத்தில் இருந்தாலும் சரி இல்லையா, எந்த அண்டத்தில் இருந்தாலும் சரி, நாங்கள் எப்பொழுதுமே உங்களுடைய புகழாரங்கள் பேசக்கூடிய அத்தகைய கூட்டத்தோட நாங்க இணைந்திருக்கிறோம். திஸ் இஸ் a wonderful பிரார்த்தனை ஆக்சுவலி. ஓகே, ஸோ நாம கூட அதே மாதிரி பாவத்தை தான் நாம மனசுல எடுத்துட்டு போகணும். நாம எப்பிறவி ஆயினும் எங்கிருந்தாலுமே இறைவனுடைய திருவடிகளை பற்றி பேசக்கூடிய அந்த சாது சங்கத்துல இருக்கணும். வித்தவுட் சாது சங்கம் நம்முடைய பக்தி மேன்மையாராது. ஸோ இந்த ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய தருணத்துல ஐ வாண்ட் டு ரீகலெக்ட். நம்ம பிரேமா மாதாஜி இங்கிலீஷ்ல சொல்லக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. அவங்க யூஎஸ்ல இருக்கக்கூடிய கீதா நகரி அப்படிங்கிற ஒரு இஸ்கான் அங்கதான் அவங்க போறது. அங்கே நிறைய மயில்கள் இருக்குமா. ஆனா ஒரு மயில் மட்டுமே எப்பவுமே அந்த ஹால் இருக்கு இல்லையா, அந்த ஹால்லே தான் இருக்குமா. ஸோ எங்க போனாலுமே மறுபடியும் அந்த ஹால் தனித்து இருக்குமா. அந்த மயில் கூட்டத்தோடய இணையாதான். இதை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆனா புதிதாக வந்த டிவோட்டியர்களுக்கு தெரியாது இல்லையா. இது ஏன்னாக்கா இதுக்கு ஒரு உதாரணம் கூட பரத மகாராஜாவுடைய கதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. அந்த மானையே எண்ணி எண்ணி கடைசியில் அவர் மானாக பிறக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டு இல்லையா. சோ மானாக பிறந்த பிறகு கூட அவர் எந்த இடத்துல தவ வாழ்க்கை அதாவது யக்னங்கள் வளர்த்தாரோ அங்க இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுடைய ஆசிரமத்தின் அருகிலேயே உலாத்தின்னு இருந்தாராம். அதன் பிறகு அந்த மானுடைய உடலை நீத்த பிறகு அவர் ஜடபாரதராக தோண்டி யாரிடத்துலயுமே பேசாம, ஏன்னா எந்த இடத்துல பேசினாலும் நமக்கு டீவியேஷன் தான். பௌதிகத்துல அதிகமாக பேசாமல் ஓகே, தேவைக்கு என்னவோ அது மட்டும் பேசக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப பவர்ஃபுல் இல்லையா. அதனால நாம நல்ல எண்ண ஓட்டங்களை கொண்டு நம்ம பழகணும்னா ஆட்டோமேட்டிக்கலி நாம பேசக்கூடிய வார்த்தைகள் அனைவருக்குமே அனுகூலமாக அமையும். அதே நல்ல எண்ண ஓட்டங்கள் இன்றி காமம், குரோதம், லோபம், மோகம், மத மக்ஷரம் இப்படிப்பட்ட பண்புகளை கொண்டு நாம் செயல்பட்டோம் என்றால் கண்டிப்பாக அந்த வார்த்தைகளுடைய வைப்ரேஷனே அதனுடைய பலன்களுமே கீழான நிலைக்கு கொண்டு போறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படுத்திவிடும். அதனாலதான் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் பார்த்து பார்த்து பேசணும், யோசிச்சு பேசணும். ஓகே, ரொம்ப முக்கியம். அடுத்தவங்களை நாம காயப்படுத்தாத விதத்துல பேசணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இங்க பேசிக்கலி அந்த குரோதம் எனக்கூடிய அந்த பண்பு அடிபட்டு போகின்றது இல்லையா. அந்த குரோதம் எதனோட சம்பந்தப்பட்டது? பொறாமையோட சம்பந்தப்பட்டது, பேராசையோடு சம்பந்தப்பட்டது. பொறாமை இருக்கும் பொழுது அடுத்தவங்களுடைய உயர்வை அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, அது கோபமாக வெளிப்படும். பேராசை இருக்கும் பொழுது அது அடையப்படவில்லை என்றாலும் கோபம் வெளிப்படும் இல்லையா. இந்த குரோதத்தை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். சோ அப்ப இங்க பிரச்சேதர்கள் என்ன கேட்கிறாங்க? பக்தர்கள் கூட்டம் சாது சங்கத்தினுடைய முக்கியத்துவத்தை பத்தி சொல்றாங்க இல்லையா. இவ்வரத்தினையே ஜென்ம ஜென்மத்திற்கு எந்த உடலில் இருந்தாலும் எந்த உலகில நாங்கள் வேண்டுகின்றோம். ஸோ இரஸ்பெக்டிவ் ஆஃப் எனி வேர்ல்ட், எனி யூனிவர்ஸ் இல்லையா. ஒரு அண்டத்திற்குள்ள 14 லோகங்கள் இல்லையா. எந்த உலகத்துல இருந்தாலும் சரி, அடுத்து எந்த அண்டத்துல இருந்தாலும் சரி, எங்களுக்கு இந்த வரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாங்க. இறைவனிடம் ஒரு பக்தன் கேட்க வேண்டிய சிறந்த வரம் இதுதான். ஸோ நம்ம ஆச்சாரியா நமக்கு கைட் பண்ணிட்டு இருக்கார். ஸோ இதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பிரிவினாலும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. சாரி, பிரபுவினாலும் மகாபிரபுவினாலுமே இது கன்ஃபர்மேஷன் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸ்தானே ஸ்திதாக ஸ்ருதி கதாம் தனுவான் மனோபிஹி. அதாவது பாகவதம் 10வது காண்டம் 14ஆம் அத்தியாயத்துல 3வது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. விடுதலையினால் ஒருவன் உயர்ந்தவனாகவோ அல்லது தாழ்ந்தவனாகவோ விதியினால் அது ஓகே.
விடுதி கிடையாது, விதி. அதாவது பை ஃபேட் இல்லையா? ஒருத்தன் வந்து எந்த ஆசிரமத்துல பிறப்பான்னு சொல்ல முடியாது, எந்த ஆசிரமத்துல இருக்கான்னு சொல்ல முடியாது, மேலும் எந்த வர்ணத்துல வந்து அவன் பிறப்பெடுப்பான்னு சொல்ல முடியாது. விதியினால் ஒருத்தன் வந்து மிக ஏழ்மையான ஸ்தானத்திலும் இருக்கலாம். விதியினால் வந்து அதாவது பிறவி பயன். விதி என்றால் என்னது? நம்முடைய பிறவி பயன். நாம என்ன செய்த கர்மங்களோ அதனுடைய பலன்களை அனுபவிக்கிறது தான் வந்து விதி இல்லையா? விதியினால் ஒருவன் உயர்ந்தவனாகவோ அல்லது தாழ்ந்தவனாகவோ இருக்கலாம். ஆனாலும் இச்சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டு ஒருவன் தொடர்ந்து இறைவன் லீலைகளையும் செயல்களையும் கேட்டல் வேண்டும். இதுதான் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன். இது வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு நமக்கு சொல்லியிருக்கார். நீ வந்து தாழ்வான குலத்துல சண்டாளத்துல பிறந்திருந்தாலும் நீ இறைவனுடைய செயல்படும் செயல்பாடுகளையும் மற்றும் அவருடைய லீலைகளையுமே கேட்பதற்கு நீ வந்து வளர்த்துக்கணும். அந்த ருச்சியை வந்து நீ வளர்த்துக்கணும் சவனத்துக்கு. ஒரு தூய பக்தன் விடுதலை பெறவோ அல்லது பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து ஓய்வு பெறவோ பிரார்த்திக்க மாட்டான் இல்லையா? விடுதலைக்கான மார்க்கத்தை வந்து ஒரு தூய பக்தன் கண்டிப்பா அவன் எப்பொழுதுமே இறை தொண்டு ஆற்றுவதை மட்டும்தான் கேட்பான். எங்க இருந்தாலும் பகவானே உன்னுடைய சேவை ஆற்றுவதற்கான பக்குவத்தை கொடு, வாய்ப்பை கொடு இல்லையா, நல் மார்க்கத்தை கொடு, இப்படிதான் கேட்பான். ஓகே, ஏனென்றால் கண்டினியூஸ்லி இந்த டிவோஷனல் சர்வீஸ் தான் நம்மள வந்து அந்த பக்குவத்தை வந்து கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போக செய்யும். நீ தொண்டு புரியவில்லை என்றால் உன்னுடைய பக்குவத்துல வந்து டீக்ரடேஷன் கண்டிப்பா ஏற்படும். அப்படியே டவுன்ஃபால் தான் இல்லையா? இப்போ வந்து ஒரு கண்டினியூஸா ஒருத்தர் வந்து ஒரு வருஷமெல்லாம் வந்து கோயில்ல வந்து பக்தி பண்ணியிருப்பாங்க இல்லையா, சேவை புரிஞ்சு. அடுத்து ஒரு 6 மாச காலம் அவங்களுக்கு ஏதோ உடல்நிலை குன்றி, எக்ஸாம்பிள் சொல்றேன், அவங்களால வந்து எழுந்து நடமாட முடியலன்னா ஆப்வியஸ்லி பக்தியினுடைய அந்த வீரியம் வந்து குறைஞ்சிருக்கும். பக்தி பண்ணுவாங்க ஆனா அதே அந்த 1 வருட காலம் கோயில்கிட்ட இருந்து செய்த அந்த வீரியம் வந்து அந்த மனப்பக்குவம் வந்து அவங்களுக்கு நிலைக்காது. அதனால வந்து பக்தி என்பது இட் இஸ் அ ப்ரோக்ரஸிவ் வே. இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிட்டு நாளைக்கு பக்தியில நான் முழுமடைஞ்சிட்டேன், இனிமேல் நான் எதுவும் செய்ய தேவையில்லைன்னு நினைக்கிறது கிடையாது. எப்ப எங்க இருந்தாலும் எச்சூழ்நிலையில இருந்தாலும் நாம பக்தி வந்து அப்படியே எடுத்துட்டு போகணும். அதுதான் நமக்கு ஸ்திரத்தன்மையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, மேலும் ஏனெனில் இவற்றை அவன் மிகவும் முக்கியமானதாக கருதுவது கிடையாது. மோட்சம் என்பதை பத்தி பக்தன் என்றைக்குமே பெருசா கருதுவது கிடையாது. அவன் பிறவி எடுத்தாலும் சரி, பிறவி எடுக்காம இருந்தாலும் சரி, தான் ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு எங்க இருந்தாலும் செயல்படணும்னு மட்டும்தான் அவன் வந்து வரமா கேட்பான். ஸோ அது நரகமா இருக்கட்டும், சொர்க்கமா இருக்கட்டும், அது மேலுலகமா இருக்கட்டும். ஓகே, பகவானின் லீலைகளையும் பெருமைகளையும் கேட்பதற்கு கிடைக்கும் சந்தர்ப்பத்தினை ஒரு பக்தன் முக்கியமானதாக கருதுகின்றான். தட் இஸ் த ஹையர் டியூட்டி இல்லையா, பிரைம் டியூட்டியா அவன் கருதுவான். பகவானின் பக்தி தொண்டில் இவ்வுலகில் ஈடுபட்டிருக்கும் ஒரு பக்தன் இதே வாய்ப்பினை ஆன்மீக உலகிலும் பெறுகிறான். நாம் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கோமோ அந்த பக்தி தொண்டு மேல் உலகத்திற்கு போனாலும் அப்படியே தொடரும். ஓகே, மேலும் அதனால் ஒரு பக்தனுக்கு அனைத்தும் ஆன்மீக லீலை உலகில் இருக்கின்றான். ஸோ அவன் எப்பவுமே இந்த உலகத்துல இருந்தாலும் கூட அவன் விடுதலை அடைந்த அந்த ஒரு பக்குவத்துல இருக்கும் பொழுது இதுவே வந்து அவனுக்கு வந்து ஒரு ஆன்மீக உலகமாக தென்படும். ஸோ உலகத்து அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இரஸ்பெக்டிவ் ஆஃப் த வேர்ல்ட், இந்த பிரபஞ்சத்தினுடைய நிலைக்கு அப்பாற்பட்ட நிலையில இருந்து அவன் செயல்பட ஆரம்பிப்பான். ஸோ இங்க சுக துக்கம் எல்லாமே பெருசா அவன் கருதவே மாட்டான். தத்ர திஷ்டாமி நாரத யத்ர காயந்தி மத்பக்தா, அதாவது தூய பக்தர்கள் ஓரிடத்தில் கூடி முழுமுதற் கடலை பற்றி பேசுதலோ இல்லையா, பேச கேட்டாலோ அல்லது ஓதினாலோ அந்த இடம் வைகுண்டமாகும். சூப்பர் இல்லையா? நம்ம எப்பெல்லாம் பகவானை பத்தி பேசுறோமோ அந்த சூழ்நிலை வந்து அந்த இடம் வந்து வைகுண்டமாக மாறுகிறது. ஏன்னா அவங்க நினைக்கிறது எல்லாமே அதாவது உயர்வான ஸ்தானத்தை பற்றி இல்லையா? ஸோ அப்ப நம்ம பழக பழக நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஸ்தலத்தையே நாம வைகுண்டமாக மாற்றலாம். இந்த ஒரு உதாரணம் சொல்லும் பொழுது, சாலிகிராமம் பூஜை பண்ணாக்கா அந்த சுத்தி இருக்கக்கூடிய அட்லீஸ்ட் ஒரு ஃபியூ 100 மீட்டர்ஸ் வரைக்குமே அந்த அந்த ஒரு பூஜையினுடைய மகத்துவம் வந்து பரவி இருக்கும். நல்ல குணாதிசயங்கள் வந்து அபிவிருத்தி அடையும். இதுதான் சாலிகிராம பூஜையினுடைய மகிமையா ஐ திங்க் நான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவா சொல்ல கேட்டிருக்கிறது ஆக்சுவலி. ஓகே, அதனால சாலிகிராம பூஜையில வந்து பகவான் நித்திய வாசம் செய்கிறார் இல்லையா? அவருக்கு கொடுக்க வேண்டியது அந்த இது ஒரு சின்ன நைவேத்தியம், அபிஷேகம், துளசி, சந்தனம், இத்தனையுமே நம்ம சாற்றும் பொழுது பகவான் அது ஒண்ணுதான் ஏத்துக்கிறார். பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் இல்லையா, இந்த 4 எது கொடுத்தாலுமே பகவான் ஏத்துக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு நம்ம முழு மனதோட பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்லி நம்ம சுத்தி இருக்கக்கூடிய ஏரியாவே ஃபியூ 100 மீட்டர்ஸ் வரைக்குமே அந்த வைப்ரேஷன் வந்து இருக்கும்னு அந்த பக்தர் வந்து சொன்னதை உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாட் ஓன்லி சாலிகிராமம்,
நம்ம செய்யக்கூடிய பக்தியினுடைய மகிமை எல்லா இடத்தையுமே தூய்மைப்படுத்தும், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ அந்த ஒரு மார்க்கத்தை வந்து நாம் என்னைக்குமே விட்டுறக்கூடாது. ஓகே, ஒரு தூய பக்தன் வைகுண்ட லோகத்தையோ அல்லது பிருந்தாவனத்தையோ பகவானின் பெருமைகளை குற்றமின்றி ஓதுவதன் மூலமோ எங்கும் வேண்டும் என்றால் உண்டு பண்ண வல்லம். தட் இஸ் த கெப்பாசிட்டி ஆஃப் எ பியூர் டிவோட். ஓகே, பிருந்தாவனத்துக்கே போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணணும்னு அது உயர்வான ஸ்தானம் தான். ஆனா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காத போது நம்ம வீட்டையே விருந்தாவனமாக மாற்றி விடுவது என்பது உசிதமான செயல் இல்லையா? பிரச்சேதர்கள் எந்த உயிர் கூட்டத்தில் பிறந்தாலும் பகவானின் பெருமைகளை கேட்பதற்கு சந்தர்ப்பம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி பவே இல்லையா? தான் எந்த இடத்துல மீண்டும் அதாவது பிறவி எடுத்தாலும் எப்பொழுதுமே உங்களுடைய புகழாரங்களை கேட்கக்கூடிய அந்த சங்கத்தோடு எங்களை இணைத்து விடுங்கள். ஸோ தி இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் சாது சங்கம் வந்து இந்த இடத்துல ரொம்ப அழகா கொடுக்கப்பட்டிருக்கு. ஓர் உயிர் ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு கூடு பாய்கிறது. எப்படி? அதாவது சித்திகள் மூலியமா கிடையாது. பிராணனை விட்ட பிறகு சூக்ஷ்ம உடலோட இந்த ஆத்மா வந்து இந்த உடலை விட்டு வெளியேறும் பொழுது வேறு ஒரு உடலை வந்து அது ஏற்கதற்கு தயாராக இருக்கிறது இல்லையா? அது இறைவனுடைய கட்டளை பிரகாரம் நம்முடைய கர்ம பலன்களுக்கு ஏற்றவாறு ஒரு ஸ்தூல உடலை அந்த ஜீவன் வந்து அடைய பெறுகிறான். ஸோ அப்படி அதுதான் வந்து டிரான்ஸ்மைக்ரேஷன் ஆஃப் சோல் அப்படின்னு சொல்றது இல்லையா? ஸோ சித்திகளை உயர்வு பற்றி நம்ம வந்து கூடு பாயிரம் பாருங்க, அதெல்லாம் கிடையாது. ஓகே, தட் இஸ் ராங். அது டெம்பரரி. இம்முறையினை நிறுத்த வேண்டும் என்று இதை வந்து கட் ஆஃப் பண்ணணும். ஒரு பக்தன் குறிப்பிட்ட ஆர்வம் கொள்வது கிடையாது. ஸோ கட் ஆஃப் பண்ணணும்னு நினைக்கிறது வந்து ஃபர்ஸ்ட் லெவல். ஹையஸ்ட் லெவல் போகும்பொழுது நாம வந்து எங்க இருந்தாலுமே இறைவனுக்கு தொண்டாற்றுறது. ஓகே, ஸோ அதுதான் நம்ம சைத்தன்ய மகாபிரபு சிஷ்டாஷ்டகத்துல பாடுறாரு இல்லையா? நான் ஜனம் நான் தனம் நான் சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் அஹை துகி துவயி. ஓகே, ஸோ அதுதான் அன்இன்டரப்டட் ஹை துகி இல்லையா? எந்த ஒரு டிஸ்கண்டினியூ இருக்கக்கூடாது, கண்டினியூஸா போயிட்டே இருக்கும். நீங்க என்ன எந்த உலகத்துக்குன்னா அனுப்புங்க, நான் தயார். ஆனா அங்க எனக்கு பக்தி தொண்டு கொடுங்க, அவ்வளவுதான். தட்ஸ் வாட் சைத்தன்ய மகாபிரபு வந்து நமக்கு அவர் பாடி சிஷ்டாஷ்டகத்துல சொல்லி இருக்கிறது. மேலும் நாம் அதை பரிபாலிக்க நம்ம எப்பவுமே கனிஷ்ட நிலையிலே இருக்கக்கூடாது, மத்தியமா உத்தம நிலைக்கு வந்து முயற்சி பண்ணணும் இல்லையா? அந்த நிலை என்னன்றது இறைவனுக்கு தெரியும். நாம் அதை அலசி ஆராய வேண்டாம். நாம் எந்த நிலையை அடைஞ்சிருக்கோன்றதை பத்தி யோசிக்க வேண்டாம். ஆனா முயற்சி என்பது கண்டிப்பாக இருக்கணும். ஓகே, அடக்கத்தின் காரணமாக ஒரு பக்தன் ஆன்மீக உலகிற்கு மாற்றல் பெறுவதற்காக தான் தகுதியற்றவன் என்று தன்னை கருதுகின்றான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒருத்தர் பக்தியில வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கோன்றத வந்து மெஷர் பண்ணிட்டே இருந்தாங்கன்னாக்கா அவங்க இன்னும் பக்தியில முன்னேறவே இல்லைன்னு அர்த்தம். ஒரு சின்ன தொண்டை பண்ணிட்டு நான் பெரிய கிரேட் சேவை பண்ணிட்டேன்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இட்ஸ் என்னது சொல்லுவாங்க, தவறான ஒரு கூற்று அப்படின்னு சொல்லலாம். நாம் எந்த அளவுக்கு பக்தி பண்ணியிருக்கோன்றது வந்து மெஷரிங் வந்து அவர் தான் பண்ணுவார், பகவான். நம்ம எந்த அளவுக்கு தூய்மையா அந்த சேவையை செய்தோம், எந்த எதிர்பார்ப்பும் இன்றி செய்தோம், அதை கொண்டுதான் நம்முடைய பக்தியினுடைய லெவலே கனிஷ்டவா மத்தியமா இல்ல உத்தமமான்ற சொல்ல முடியும். நிறைய பக்தி பண்றதால மட்டும் வந்து நாம பெரிய பக்தன் ஆகிவிட முடியாது. யார் ஒருத்தர் அப்படிலாம் நினைக்கிறாங்களோ, இதை நான் உங்களுக்கு ஆல்ரெடி கூட சொல்லியிருக்கேன் இல்லையா? when you think about your சேவா as a great, அதாவது சேவை இஸ் கிரேட்னு நினைக்கணும். நான் பண்ண சேவை கிரேட்னு நினைச்சோம்னா தட் மீன்ஸ் நாம வந்து சேவையா பண்ணல, பலனை எதிர்பார்த்தோ பெயரை எதிர்பார்த்தோ புகழை எதிர்பார்த்தோ ஏதோ ஒன்றத்தை எதிர்பார்த்து அந்த சேவையை பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, அதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். பக்தி தொண்டில் இருப்பதே உன்னத நிலையில் இருப்பது போன்றதுதான். ஆகையினால் இதை விட விசேஷ வசதி என்று கேட்பதற்கான கேள்வி அங்கு எழுதுவதே கிடையாது. இது வந்து நம்ம பக்தியில ஈடுபடும் போது நம்ம இதை உணர்வோம். ஃபார் எக்ஸாம்பிள் புஷ்பத்தை வந்து தொடுக்கிறதுக்காக ஒரு 10 பேர் கூடி உட்காந்து பகவானுக்கு பூ சேவை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பூ சேவையில இருக்கிற வரைக்கும் நாம கண்டிப்பா வேற எதையுமே நினைக்க மாட்டோம். இதை நீங்க ரியலைஸ் பண்ணணும். யூ அப்சர்வ். நெக்ஸ்ட் டைம் யாராவது பூ சேவைக்கோ இல்லை எந்த சேவைக்குமே நீங்க போனீங்கன்னாலும் வந்து இறை தொண்டுக்கு போகும்பொழுது எதை பத்தியுமே நம்மளை சுற்றி என்ன நடக்கிறது, நம்ம குடும்பம் பிள்ளைங்க எதை பத்தியுமே யோசிக்க மாட்டோம். முழு மனசோட என்ன பண்ணுவோம், அந்த சேவையில நம்ம ஈடுபட்டுருவோம். அப்போ நம்ம மனசு என்ன இருக்கும்னாக்க ஒரு புஷ்பத்தினுடைய இதழுடைய பாரம் என்னவோ அது போன்ற ஒரு லைட்டான ஒரு ஃபீலிங் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
அந்த உன்னத தன்மை நம்ம மனசுக்கு ரியலைஸ் பண்ணும். இதெல்லாம் தான் வந்து உணர்தல் ஆக்சுவலி. எப்ப நாம மனசு வந்து அந்த லைட்டான ஒரு ஃபீலிங் வருதோ, அப்ப அந்த சமயத்துல நீங்க அன்னைக்கு நம்ம யார்கிட்டயாவது சண்டை போட்டிருந்தா கூட நீங்க ஒரு சனம் நினைச்சு பாருங்க. அப்போ நாம அவங்க கிட்ட அவங்க தப்பா இருந்தாலும் நாம சண்டை போடுறது தவறு இல்லையா அப்படிங்கிற உணர்வு நமக்கு அந்த தூய்மையினால் ஏற்படக்கூடிய உணர்வு. இது வருதா உங்களுக்கு எல்லாருக்கும்? கண்டிப்பா இருக்கும். இஃப் யூ ஃபீல் யூ ஆர் டோட்டலி இன்வால்வ் இந்த சேவா, அப்போ உங்களுக்கு இந்த மகத்துவம் வந்து அன்றாடம் நிகழக்கூடிய ஒன்று கண்டிப்பாக மனசுல வரும். இந்த தூய்மை கண்டிப்பா வரும். யூ வில் ஃபீல் தட். அப்ப நம்முடைய தவறுகள் எல்லாமே நாம அப்ப என்ன நினைப்போம்னாக்கா, நம்முடைய தவறுகளை வந்து நம்ம வந்து ஜாட் டவுன் பண்ணுவோம், லிஸ்ட் அவுட். அடுத்தவங்கள தவறெல்லாம் நம்ம நினைக்க போகவே மாட்டோம். அவங்க அவங்க பெரிய பாறை அளவுக்கு அவங்க வந்து தவறு பண்ணியிருப்பாங்க. நாம ஒரு கடுகளவுக்கு தான் தவறு பண்ணியிருப்போம். ஆனாலும் அவங்களுடைய தவறுகளை நம்ம பார்க்காம நம்முடைய இந்த சிறு கடுகளவு தவறை தான் நம்ம வந்து யோசிப்போம். இந்த பண்பை தான் நம்ம வளர்த்தோம். இதெல்லாமே தெய்வீகமான குவாலிட்டிஸ். ஃபர்ஸ்ட் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய குறைகளை நாம பார்க்கணும். ஓகே, அடுத்தவங்களுடைய குறைகளை பற்றி நாம யோசிக்க கூடாது. எது வரைக்கும் நாம அடுத்தவங்களுடைய குறைகளை யோசிக்கிறோமோ அது வரைக்கும் நாம பக்தி பண்ணாலும் இட் இஸ் நாட் பக்தி அப்படிங்கறத வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுல உத்தமமான எண்ண ஓட்டங்களோட நம்ம செய்யலைன்னு அர்த்தம். ஏன் அது பக்தி கிடையாதுன்ற மாதாஜி ஏன் மாதாஜி இப்படி சொல்றீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகே, நம்முடைய தாட் ப்ராசஸ் பியூரிஃபைடா போகலன்னு அர்த்தம். எப்ப பக்தியில அந்த தூய்மையான அந்த தாட் ப்ராசஸ் இல்லாம நம்ம சமர்ப்பிக்கிறோமோ பகவான் அதை ஏத்துக்கவே மாட்டார். ஓகே, ஸோ அப்ப நம்ம பண்ணக்கூடிய பக்தியினுடைய மகத்துவம் எதுவுமே இல்லைன்னு அர்த்தம். ஸோ ஈவன் இஃப் யூ டூ a small சேவா, that should be from the pure heart without any expectation. அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் கேவல பக்தி. அதற்கு நம்மள வந்து தயார்படுத்தணும். இத்தனை நாள் பக்தி பண்ணிட்டு தான் இருக்கும். நம்ம ஒன்றும் ஆரம்ப கட்ட பக்தர்கள் கிடையாது. இப்பதான் பக்திக்கு என்டர் பண்ணவங்களும் கிடையாது. ஸோ அப்போ பக்தியை வந்து பக்குவமா செய்யறதுக்கான மார்க்கத்தை நாம தேடி செல்லலாம். இதன் முடிவு என்னவென்றால், ஒரு தூய பக்தன் பிறப்பிறப்பு சுழற்சி நிறுத்த வேண்டும் என்பதில் அதிகம் ஆர்வம் காட்டுவது கிடையாது. ஐயோ விடு, பகவான் பார்த்துப்பாரு, எங்க இருக்கணும் என்ன பண்ணணும் அவர் நிச்சயிக்கிட்டோம், நாம வெறும் செய்துட்டே போலாமே அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை வந்து நமக்கு வரும். ஓகே, மாறாக அவன் பகவானின் பெருமைகளை பற்றி பேசுவதிலும் ஓதுவதிலும் கேட்பதிலும் ஈடுபட்டிருக்கும் பக்தர்கள், அதாவது குழுவோட தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதிலே எப்பொழுதுமே ஆர்வமுடையவனாக இருப்பான். தட் வாஸ் a wonderful quality of a devotee. ஓகே, எப்பவுமே சாது சங்கத்தோடையே இணைந்து இருக்கணும்ன்ற அந்த ஒரு ஆர்வம் வந்து அந்த பக்தனுக்கு இருக்கும். ஸோ அவங்களோட இருந்தா நம்ம எதையாவது படிப்போமே, பகவானை பத்தி கேட்போமே அப்படிங்கிற உணர்வு இருக்கும். அங்கே இறைவனுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் அவங்களுடைய மனசுல ஓடிட்டு இருக்கும். துலாயாமலவே நாபி நா ஸ்வர்க்கம் நா புனர்பவம் பகவத் சங்கி சங்கஷ்ய மர்த்தியானாம் கிம் உதாசிஷஹ. ஒரு தூய பக்தனிடம் ஒரு கணமே, ஒரு க்ஷணம், ஐ திங்க் இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம மாயாப்பூர்ல மார்னிங் மங்களார்த்தி சேவை பண்ணக்கூடிய ஒரு பக்தர் வந்து 3 decades வந்து மங்களார்த்தி சேவை பண்ணிட்டு இருக்கார். 3 தலைமுறை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கார். ஸோ ஒரு நாள் வந்து நம்ம குரு மகாராஜ் வந்து இது சொல்லியிருக்கேன். ஐ டோன்ட் நோ, புதுசா வந்திருக்க டிவோட்டிங்ஸுகளுக்கு இது தெரிஞ்சிருக்காது. அதனால மீண்டும் ரிப்பீட் பண்றேன். எதுக்குனாக்க ஒரு கண உணர்வு பற்றி தான் எக்ஸாம்பிள். அதாவது ஒரு தூய பக்தரை தொட்ட அந்த காற்று நம்மளையுமே வந்து தொட்டதனாலே வில் பி சோ பிளஸ்டுன்னு அர்த்தம். அந்த உணர்வை அந்த மங்களார்த்தி சேவை பண்ணக்கூடிய அந்த பக்தருடைய பெயர் எனக்கு தெரியாது, அந்த மகாராஜோடைய பெயர் எனக்கு தெரியாது. ஆனா நம்ம குரு மகாராஜ் வந்து ஒரு நாள் ஜிபிசி மீட்டிங், உடல் உபாதைகள் இத்தனை இருந்தாலும் கூட நைட் அந்த ஒரு வாட்டி போயிட்டு எல்லாரையுமே வந்து சேவிச்சுட்டு வந்த பிறகுதான் குரு மகாராஜ் வந்து அன்னைக்கு வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதாம். ஆனாலும் கடைசி சுச்சுவேஷன்ல வந்து இவருக்காகவே காத்துட்டு இருந்தாராம். ஸோ குரு மகாராஜ் வருவாருன்ட்டு அந்த பக்தர் வந்து காத்துட்டு இருந்தாராம். ஆனா அவருடைய பிரார்த்தனை என்னவோ தெரியாது. பட் அன்னைக்கு அவ்வளவு காலதாமதமான பிறகு, அதாவது கோயில் நட சாத்தணும், 8 மணிக்கே சாத்த வேண்டியது 8:30 மணி ஆனாலும் சாத்தாமல் இருந்தப்போ குரு மகாராஜ் வந்து வந்தாராம். வந்து டக்கு டக்குன்னு. ஸோ அவர் பின்னாடியே இவரும் போனாராம். யாரு? இந்த மங்களாரதி பண்ணக்கூடிய அந்த பிரபுஜி ஆக்சுவலி. ஸோ அப்போ அவர் சொன்ன அந்த ஒரு இதுதான் சென்டென்ஸ் தான் இது. ஸோ குரு மகாராஜை தொட்ட அந்த காற்று என்னையுமே தொட்டாலே இட் இஸ் லைக் லோட்டஸ்ட், அதாவது ஒரு டஸ்ட் ஒரு தூசி கூட, அவரை ஸ்பர்சிச்ச ஒரு தூசி நம்மள தொட்டா கூட நாம தன்யம் ஆகிடுவேன்ற அந்த ஒரு இது. அதாவது மேன்மை பக்தியில வந்து மேன்மை வருவதற்கான ஒரு வாய்ப்பு தனக்கு கிடைக்கும்னு நினைச்சான்.
அத்தனை சேவை பண்ணக்கூடிய அவரே வந்து அவ்வளவு நினைக்கிறார் இல்லையா? நாம அப்படி கம்பேர் பண்ணும்போது நம்ம அவ்வளவு சேவையில பெரிய மகத்துவம் ஒன்றும் பண்றது இல்லை. இந்த இடத்துல நம்மளால முடிஞ்ச சிறிய சேவை தான் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? சோ அந்த அந்த ஒரு பாவம், ஒரு தூய பக்தனுடன் ஒரு கணமே உறவு கொண்ட போதிலும் அது சொர்க்க லோகத்தை அடைதல் அல்லது அது முழு விடுதலை அடைதல், விடுதலையில் பிரம்மஜோதியில் கலத்தல் போன்றவற்றோட எல்லாம் ஒப்பிடுவதற்கு அரியதாகும். அதனோட கூட ஒப்பிட முடியாது இல்லையா? அந்த சகாம கர்மயோகி வந்து பலன் தரும் செயல்கள் பண்ணி அந்த புண்ணியத்தால சொர்க்கலோகத்துல போய் சுகிக்கணும்னு நினைப்பான். ஞானி என்ன பண்ணுவான்? இந்த உலக விரக்தி, இது வந்து துக்காலயம், இங்க வந்து நம்ம இது வந்து மாயை, இங்க வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவன் என்ன பண்ணுவான்? இறைவனுடைய பிரம்மஜோதியில கலந்துடணும்னு நினைப்பான். அதை காட்டிலும் இது உயர்வானது என்று இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. உடலை துறந்து இறுதியில் இறப்பதற்கே விதிக்கப்பட்டிருக்கும் ஒரு உயிருக்கு தூய பக்தர்கள் கொள்ளும் உறவே மிகவும் வரமாகும், மிக உயர்ந்த வரமாகும். ரொம்ப வண்டர்ஃபுல் பேயர்ஸ் இது ஆக்சுவலி இல்லையா? ஸோ பக்தன் ஆகுறது, பக்தனோட அசோசியேஷன்ல நிலை பெறுவது இதெல்லாம் சுலபமானதே கிடையாது. இறைவனுடைய கருணை, குரு பரம்பரானுடைய கருணை, குருவனுடைய அனுகிரகம் இதெல்லாம் வாய்க்க பெற்றாதான் நம்ம இந்த அசோசியேஷன்ல இருப்போம். இந்த பாகவதம் கிளாஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது 50 பேர் இருந்தாங்க. வெரி பிகினிங் 2022 இல்லையா? 22 ஜனவரின்னு நினைக்கிறேன், January 5th இஃப் ஐ எம் ரைட். பாகவதம் ஸ்டார்ட் பண்ணப்போ இப்போ கிட்டத்தட்ட இப்போ 3 வருஷம், 4வது வருஷம் முடிய போகுது. இப்போ 4th இயர் இல்லையா? இந்த 4th இயர் முடிய போறது. ஆனா நம்ம வந்து இந்த பக்தி அசோசியேஷன்ல இப்ப எத்தனை பேர்? அதிகபட்சமா 30-32 பேர் தான் நம்ம வரோம். மிச்சம் 18 பேர் எங்க போனாங்கன்னு தெரியாது. இதுல வந்து புது டிவோட்டிஸும் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் அப்படின்னா பழைய டிவோட்டிஸ் எங்க போனாங்கன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? இந்த அசோசியேஷன் வந்து எவ்வளவு உயர்வானது என்பது நம்ம அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இது நம்மளை வந்து நம்முடைய இருப்பை தூய்மைப்படுத்துறது தான் இந்த அசோசியேஷன். தட் இஸ் த மெயின் பர்பஸே. இறைவனுடைய லீலைகள், செயல்கள் இதெல்லாம் கேட்க கேட்க நம்முடைய இருப்பு வந்து தூய்மை அடைகிறது. அதுவும் யாருடைய வாயிலிருந்து? ஒரு பாகவதரிடத்தினுடைய செயல்படும் தன்மையிலிருந்து, அவங்களுடைய புகழ் ஆரங்கள்ல இருந்து நம்ம கேட்க கேட்க நமக்கு மேன்மையான ஒரு ஸ்தானத்தை நாம அடைய பெறுகின்றோம். பாகவதம் கேட்கறது வந்து மிக மிக, அதாவது புண்ணியம் பண்ணியிருக்கணும். பாகவதத்தை எல்லாராலுமே கேட்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது. ஓகே, சோ புண்ணியம் என்றால் இறைய தொண்டு ஆற்றி இருக்க வேண்டும். அப்படி இருந்தா மட்டும்தான் சிரவணம் பண்ண முடியும், கீர்த்தனமும் பண்ண முடியும். இந்த புண்ணியங்கள் இல்லைன்னா நம்மளால இத கண்டினியூ கடைசி வரைக்குமே பண்ண முடியாது. அதோட இறைவனுடைய கருணை, பக்தர்களுடைய தூய பக்தர்களுடைய கருணை இது எல்லாமே இருக்கணும். அப்போ ஒரு உயிருக்கு தூய பக்தர்கள் கொள்ளும் உறவே மிக உயர்ந்தவர். ஸோ இட் இஸ் அ கிரேட் அசோசியேஷன் இல்லையா? ஸ்ரீமத் அப்படின்னாலே ராதாராணியை குறிப்பது என்று சொல்லப்படும். ஏன் ஸ்ரீமத் பாகவதம் அப்படின்னு சொல்றது இல்லையா? பாகவதம் என்பது என்னது? பகவானை பற்றி சொல்வது இல்லையா? சோ இந்த ஸ்ரீமத் என்று அதற்கு ஒரு முன்னாடி ஒரு பெயர் போட்டிருக்கு. ஸ்ரீமத் என்றால் டேக்கிங் த மெர்சி ஆஃப் த ராதாராணி. அதனால்தான் பாகவதம் நம்ம எப்படி தூய்மை அடைகிறோன்ற இதனாலதான் தூய்மை அடைகின்றோம். திஸ் ஐ ஹர்ட் ஃப்ரம் ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ். அதை தான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான். ஸ்ரீமத் என்றால் என்ன மீனிங் அப்படின்னாக்கா ராதாராணியை குறிப்பது. பாகவதம் என்பது பகவானை பற்றியும் அவருடைய பக்தர்களை பற்றியும் சொல்வது, தூய பக்தர்களை பற்றி பேசுவது இல்லையா? பகவானுடைய லீலைகளை பற்றி பேசுவது, அவருடைய செயல்முறைகளை பற்றி பேசுவது, அவருடைய நாமங்களை பற்றி பேசுவது, இதெல்லாமே உண்டு இல்லையா? அதோட ராதாராணியுடைய கருணையும் நமக்கு கிடைக்கப்பெறும். பாகவதம் வாசிக்கிறதும் சொல்வதும் வந்து கருணை இருந்தா மட்டும்தான். அதனால இந்த சேவைகளை நாம் எப்பவுமே துரத்தலாகாது. ஓகே, ஸோ யாராவது இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பாகவதம் கிளாஸ் புல் பண்ணுங்க. எஸ்பெஷலி 11 கிளாஸ் 6 AM கிளாஸ் தவிர்த்து, அந்த 18 நாட்கள் தவிர்த்து எல்லா கிளாஸ்லயுமே நீங்க டீச்சர்ஸா இருக்கிறவங்க தயவு செய்து பாகவதம் கிளாஸை வந்து கேட்கறதுக்கு வந்து பக்தர்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஐ திங்க் வி ஆர் நாட் டூயிங் தட் சேவா ஒன்லி. அதனாலதான் இது வந்து 3-4 ஆண்டுகளாக இதே தான் 30 பேர் தான் இருக்காங்க. 30 பேர் மட்டும்தான் அந்த பாதையில வந்து நிலை பெற்று இருக்காங்க. அதனால நாம மட்டும் கருணை பெற்றா பத்தாது, நாம அடுத்தவங்களுக்கும் அந்த கருணையை வழங்கணும். இறைவனுடைய கருணை பெறுவதற்கான வாய்ப்பை நாம் ஏற்படுத்தி கொடுக்கணும். தட் இஸ் ஆல்சோ a great சேவா. அதனால 18 days அட்லீஸ்ட் இந்த ஜனவரியில இருந்து நீங்க கண்டிப்பா சொல்லணும். லெவல் 2 லெவல் 3 கிளாஸஸ்ல எல்லாம் கூட பாகவதத்தை காலையில கேட்கறதுக்கு வந்து
நீங்க அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். மணிமேகலை மாதாஜி வந்து 4 இன்ஃபர்மேஷன் போடுறாங்க. அதோட நம்ம அந்த பாகவதம் லிஸ்டையுமே போடணும். காலையில 5:30 பாகவதம், 6 o'clock சைத்தன்ய சரிதாமிரதம், அடுத்து வந்து 6:30 மணிக்கு நார்மல் டெய்லி பாகவதம் பண்ணக்கூடியது. இந்த 3 செஷனுமே இதே லிங்க்ல தான் அப்படிங்கிறத வந்து அந்த லிங்க் ஆட் பண்ணி டீச்சர்ஸ், அட்மின்ஸ் யாரா இருந்தாலுமே சேவா வெறும் அட்மின் தான் போடணும்னு நம்ம காத்துட்டு இருக்க கூடாது. வாட் எவர் இஸ் பாசிபிள் சேவா நாம கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியப்படுத்தும். ஓகே, யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் அப்படிங்கிற அந்த ஒரு பழமொழிக்கு ஏற்றவாறு நாம மாட்டோம் இந்த பாகவத ருச்சியை வந்து நாம அனுப்பருகிறது பத்தாது, அடுத்தவங்களுக்குமே அந்த வாய்ப்பை நாம ஏற்படுத்தி கொடுக்கணும். தட் இஸ் த கம்பேஷன் ஒன் டிவோட்டி ஷுட் ஹேவ். பக்தர்களுக்கு இந்த கருணை என்பது உண்டு. அந்த கருணையை நாம கண்டிப்பா வெளிப்படுத்தணும். அடுத்தவங்களுடைய மேன்மையான ஒரு நிலைக்கு நாமளும் வந்து ஒரு காரணமாக இருக்கணும். உண்மையான மேன்மையான நிலை, அதாவது பௌதீக மேன்மையான நிலை கிடையாது, ஆன்மீகத்தில். ஓகே, ஹோப் நீங்க இதை செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு. கைவல்யம் நரகாயத்தே திரிதசபூர் ஆகாஷ புஷ்பாயத்தை, இது ஒரு ஸ்லோகம் ஆக்சுவலி. go to the கைவல்ய ஐ திங்க் இது சைத்தன்ய சரிதாமிரதத்துல பாகவதத்துல கூட இருக்கு. இது எத்தனாவது 10th கேண்டோல நினைக்கிறேன். ஓகே ஃபைன். கைவல்யம் நரகாயத்தே ரிதசபூர் ஆகாஷ புஷ்பாயத்தே துராத்தேந்திரிய கால சர்ப்ப பதலி புரோகதா தம்ஸ்ராயத்தே விஸ்வம் பூர்ண சுகாயத்தே விதி மகேந்திரா திஷ்ட கீதயத்தே யா யத் காருண்ய கட்டாட்ச வைபவாவதாம் தம் கௌரம் ஏவ ஸ்தூமஹ. சைத்தன்ய சரிதாமிரதத்துல சொல்லப்பட்டதா இந்த இடத்துல வந்து மேற்கோள் காட்டு. நான் செக் பண்ணிட்டு நான் சொல்றேன் இது என்னங்கன்ட்டு. ஃபார் ஃபார்ச்சுனேட், அதாவது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் செய்தவங்க, who has received his gracious sidelong glance, அதாவது பகவானுடைய கருணையுற்ற அந்த பார்வை இல்லையா. ஸோ அதாவது ஒன்னஸ் வித் பிரம்மன் ஆர் பகவான், அதாவது அந்த பகவானுடைய பிரம்ம ஜோதிர்ல கலக்குறது. சீம்ஸ் லைக் நரகா, யார் பகவானுடைய கருணையை வந்து பெற்றவர்கள் வந்து அந்த பிரம்ம ஜோதிர்ல இணையறத வந்து நரகமாக கருதுவார்களாம். ஸோ த அபோர்ட் ஆஃப் தேவதாஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்க புஷ்பாயதே இல்லையா, அதாவது தேவ உலகம், சொர்க்கத்துல போறது. த அன்கன்ட்ரோலபிள் சென்சஸ் லைக் டிஃபேங் பாய்சனஸ் சர்பியன்ஸ், அதாவது இந்த புலன்கள் எல்லாமே நாகத்துக்கு வந்து, அதாவது விஷமுள்ள நாகத்திற்கு ஒப்பிடப்பட்டிருக்கு. ஏன் அந்த மாதிரி ஒப்பிடப்பட்டிருக்குனாக்கா, விஷம் என்ன பண்ணும், நம்மள வந்து மரணத்தை ஸ்வீகரிக்கிறதுக்கு வந்து தள்ளிடும் இல்லையா. பாம்பு கடிச்சா நமக்கு மரணம் தான், அதாவது ரெஸ்கியூ பண்ணாத வரைக்குமே. இமீடியட்டா வந்து ரெஸ்கியூ பண்ணா அவங்க பிழைப்பாங்க, இல்லைன்னா மரணம் தான் அவங்க ஸ்வீகரிக்கணும். அது போல இந்த சக்தி வாய்ந்த புலன்கள் வந்து ஒருத்தரை வந்து மேன்மையான நிலையிலிருந்து கீழே தள்ளிவிடும். அதனால்தான் இந்த புலன்களுக்கு வந்து ஞானேந்திரியங்களுக்கு வந்து பாய்சனஸ் சர்பன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஓகே, எது வரைக்கும் நாம் பௌதிக தளத்துல இருந்து பௌதிக விதத்துல நாம செயல்படுறோமோ அது எல்லாமே நமக்கு வந்து பிற்காலத்துல வந்து மிக கடினமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டங்களுக்கு தள்ளப்பட்டுரும். அப்போ அந்த நரக வேதனையை நாம் அந்த இடத்துல அனுபவிப்போம். The world seems to be full happiness. Brahma, Indira, and other Devatas seems like insects. Let us glorify Shri Gaura. அதாவது நம்ம இறைவனுடைய புகழாரங்களை இதெல்லாமே நம்ம பார்க்குறோம் இந்த இடத்துல இல்லையா. அதாவது பிரம்ம ஜோதிரை பத்தி கேட்டிருக்கோம் இல்லையா. அதாவது ஞானிகள் எல்லாமே பிரம்ம ஜோதிர் சாயுஜ முக்தி பெறணும்னு நினைப்பாங்க. ஆனா அதுவுமே வந்து நிரந்தரமானது கிடையாது. இந்த புலன்களுடைய செயல்கள் எவ்வளவு நம்மள வந்து இழிவான நிலைக்கு கொண்டு போகும் என்பதும் அதுவுமே புரிஞ்சிருந்தவங்க தான் நம்ம இல்லையா. மேலும் மேல இருக்கக்கூடிய பிரம்மா, அடுத்து இந்திரன், இதெல்லாமே வந்து ரொம்பவுமே வந்து ஒரு வைபவமா இருக்கக்கூடிய உலகங்கள் இல்லையா. அங்கே சென்ற பிறகு நம்ம இந்த உலகத்துல ஏற்படக்கூடிய கடினமான சூழ்நிலைகளையும் நம்ம பெருசா பார்க்க மாட்டோம் இல்லையா. ஸோ இருந்தாலுமே அது எல்லாமே இந்த பக்தர்களுக்கு ஒரு புழு பூச்சியான ஸ்தானத்திற்கு தான் அவர்கள் நினைப்பார்கள். ஏன்னா they have understood the higher taste இல்லையா. உயர்வான ஒரு நிலையை அனுபவித்த பிறகு இதெல்லாமே அவங்களுக்கு தாழ்வா அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ஓகே, அதுதான் இந்த இடத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. கைவல்யம் நரகாயத்தின்றது வந்து அதுக்காக சொல்லப்பட்டு, ஆனா அது ஒரு ஸ்லோகம் இருக்கு. லெட் மீ செக் அண்ட் புட். இதனையே ஒரு தூய பக்தன் கர்மிகளின் இறுதி லட்சியத்திற்கோ, அதாவது கர்மகாண்டா மோட்ல போயிட்டு சொர்க்கத்திற்கோ அல்லது ஞான காண்டா மோட்ல போயிட்டு வந்து பிரம்மஜோதியில கலக்கிறதுக்கோ அவங்க விரும்புறது கிடையாது. ஒரு தூய பக்தன் மற்றொரு தூய பக்தருடன் கன நேரம் கொள்ளும் தொடர்பினை சொர்க்கத்தினை அடைவதை காட்டிலும் இல்லையா, மேலும் அந்த பிரம்மஜோதியை அடைவதை காட்டிலும் வந்து பெரிதாக கருதுகின்றான். ஏன்னா தட் வில் எலிவேட், அவங்கள வந்து இன்னும் மேன்மையான பக்தி தொண்டுல வந்து எடுத்து செல்வதற்கான வாய்ப்பு கிடைக்க பெறுவான். அதனாலதான் அதை வந்து ஞானியோ ஒரு கர்மியோ அடையக்கூடிய இலக்கை வந்து அவன் பெருசாக கருதுறது கிடையாது. பிரம்மஜோதியில் கலப்பது என்பதை விட பெரியதா, அதை விட பெருசா கருதுகின்றான். உலகில் வாழ்ந்து கொண்டு பிறப்பிறப்பு சுழற்சியில விழுந்திருந்தாலும் பரவாயில்ல, ஆனாலும் அவன் வந்து அதாவது இறைவன் தொண்டு ஆற்றுவதற்கான ஒரு வாய்ப்பு அவனுக்கு கிடைக்க பெறுகிறது. அதையே அவன் வந்து மேன்மையாக கருதுகின்றான். சோ உயர்ந்தவனாக விளங்குவது தூய பக்தர்களுக்குள்ளும் உறவே ஆகும் இல்லையா. இப்படிப்பட்ட தூய பக்தனை தேடி அவனுடன் ஒருவன் உறவு கொள்ள வேண்டும் அப்படின்னா ஒரு குருவை அடையிறது. ஓகே, ஸோ வி ஷுட் சர்ச் ஃபார் குரு. குரு நமக்கு அடைய பெறலன்னா குருவை தேடி சென்று குருவை நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பிராப்தத்தை நாம பெறணும். அதுவே அவன் பருவுலகில் இருந்த போதிலும் அவனை மிகுந்த மகிழ்ச்சிக்குரியவனாக்குகிறது இல்லையா. ஸோ அதுவே வந்து அவர்கள் வந்து ஹாப்பினஸ் இல்லையா, இந்த உலகத்துல இருந்தாலும் அவங்களுக்கு வந்து ஆனந்தத்தை கொடுக்கிறது. கிருஷ்ண பக்தி இயக்கம் இக்குறிக்கோளுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டதாகும். ஸோ தட் இஸ் த மெயின் மோட்டிவ் இல்லையா. நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்னுடைய இயக்கம், இஸ்கான் இயக்கமே அதனுடைய பேசிக் பிரின்சிபல் தான். உலகியலால் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கும் ஒருவன் இவ்வியக்கத்தினை பயன்படுத்தி கொண்டு இதனுடன் நெருக்கமாக உறவு கொள்ள வேண்டும். ஸோ அப்ப நமக்கு அந்த உலகியல் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நம்மளால வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போக முடியும். அந்த பேலன்ஸ் தான் நமக்கு மிஸ்ஸிங்கே இங்க ப்ராப்ளம். உலகியல்ல வந்து நாம் என்ன பண்றோம், பௌதிக ப்ராப்ளத்திற்கு பௌதிகமாகவே சிந்தித்து பௌதிக பாவத்தோட நம்ம செயல்படுறதுனால்தான் அதுல லாப நஷ்டங்கள் இதெல்லாம் யோசிக்கிறோம். அதே பௌதிக ப்ராப்ளத்துக்கு நம்ம ஆன்மீக தளத்தில் இருந்து கொண்டு சொல்யூஷன் வந்து ஆன்மீகமாக கண்ணோட்டத்தோடு நம்ம எடுத்தோம்னாக்கா தீர்வு வந்து அது நித்தியமான ஒரு தீர்வாகிவிடும். நம்ம மேலும் சங்கடப்படாத ஒரு மார்க்கத்தை அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வியாபாரி அவன் ஆற்றக்கூடிய வியாபாரம் வந்து அதாவது அடுத்தவங்களுக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய வியாபாரமா இருந்தா அது கண்டிப்பா பாவப்பட்ட பணம் தான். இவ்வாறு அதை உணர்ந்தான் என்றால் அவன் அந்த வியாபாரத்தை செய்ய மாட்டான். ஸோ அங்கேயே அவனுடைய இது வந்து பாவ செயல்கள் தொடராம நிற்கிறது. அதே வந்து ஒரு வியாபாரி பௌதிகவாதியே இருந்து பௌதிக லாபத்திற்காக மட்டும் அவன் வியாபாரம் செய்தான் என்றால் அவன் ஆற்றிக்கொண்டிருக்கக்கூடிய வியாபாரத்தில் என்ன பாவங்கள் இருக்கோ அதை கண்டினியூஸா அவன் பண்ணிட்டே இருப்பான். ஃபார் எக்ஸாம்பிள் லிக்கர் ஷாப் எடுத்துக்கோ. எங்க வீட்டுக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு 2-3 பிளாக்ஸ் இருக்கு. இப்ப நான் இருக்கிறது 5th பிளாக், ஆப்போசிட்ல 6th பிளாக். ஸோ அந்த 6th பிளாக்ல ஒரு பெரிய பங்களா மாதிரி ஒரு வீடு, இந்த 5th பிளாக்ல இன்னொரு பெரிய பங்களா வீடு, அதுக்கடுத்து 8th பிளாக்ல ஒரு பங்களா வீடு. ஓகே, இந்த மூன்று பிரதர்ஸ், 3 brothers ஆர் தேர். ஓகே, ஜஸ்ட் ஐம் சர்ச்சிங் ஃபார் த ப்ராப்பர்ட்டி. இந்த கதை கேட்டேன் நான் 2-3 நாளைக்கு முன்னாடி. இந்த 3 பேருமே அந்த இடத்துல ஒரு பெரிய அவ்வளோ டிஸ்டிங்டா எங்க நின்று பார்த்தாலே தெரியும் அவ்வளோ பெரிய வீடு. ஓகே, ஆனா அவங்களுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்னன்னாக்கா லிக்கர் ஷாப் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் எதுவுமே பேசல, சைலண்டா வந்துட்டேன் நான். ஸோ அந்த வருமானத்திலிருந்து கட்டக்கூடிய அந்த உணவு அந்த வீடு வந்து எத்தனை பாவங்களை வந்து தாங்கி கொண்டிருக்கிறது என்பதை நாம பார்க்கணும். அது பிற்காலத்துல அந்த சந்ததியர் வந்து அதை எடுத்துட்டு போவாங்க இல்லையா. அப்ப அந்த சந்ததியர் ரொம்ப சிரமப்படுவாங்க. ஸோ தாய் தந்தை ஆனப்பட்டவர்கள் எவ்வாறு சம்பாதிக்கணும்ன்றது ரொம்ப முக்கியம் இல்லையா. அடுத்தவங்களோட எத்தனை பேர் அந்த லிக்கரை சாப்பிட்டு அந்த வீட்டுல வந்து நிம்மதி இழந்திருப்பாங்க. எத்தனை பேருடைய கண்களுடைய நீர் வந்து தேங்கி இருக்கும் இல்லையா. ஸோ ஒரு கூலி வேலை செய்யறவங்க கூட ஒரு 300 ரூபாய் சம்பாதிச்சு 300 ரூபாயுமே குடிச்சிட்டு அவங்க வீட்டுல விழுந்தான்னா அந்த வீட்டுல வந்து உணவு இல்லை, பசங்க பட்னி, மனைவி பட்னி இல்லையா, என்ன செய்யறது தெரியாத வறுமை, இத்தனையுமே வந்து என்ன ஆகுது அந்த வியாபாரத்தின் மூலியமா தான் வரும். இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணணும். இது நம்ம பௌதிகவாதியா இருக்கும்போது நம்ம அனலைஸ் பண்ணவே இல்லை. ஆனா அதே ஒரு ஆன்மீக தளத்திற்கு வந்த பொழுது இதை அனலைஸ் பண்றதுக்கான வாய்ப்பை வந்து நமக்கு இஸ்கான் இயக்கம் கொடுத்துருக்கு இல்லையா. பகவத்கீதையும் பாகவதம் வாசிக்கும் பொழுது வருமானம் எந்த மாதிரியான வருமானம் அப்படிங்கிறது மிக முக்கியம். ஃபுல் அண்ட் ஃபுல் பாவப்பட்ட பணமேத்திலே நம்ம வந்து உழண்டோம் என்றால்
நம்ம பஜகோவிந்தத்துல கூட வரும் அந்த சென்டென்ஸ். ரொம்ப அழகான ஒரு சென்டென்ஸ், எனக்கு டக்குன்னு ரீகலெக்ட் பண்ண முடியல. லெட் மீ see that ஸ்டான்ஸா. அதெல்லாம் நினைக்கும் போது கண்ணில் தான் தண்ணி வரும். நம்ம எவ்வளோ ஆச்சாரியார்கள் எல்லாமே வந்து உணர்ந்து நமக்கு வந்து எழுதிட்டு போயிருக்காங்க இல்லையா? பஜ கோவிந்தம். ஓகே, பஜ கோவிந்தம் இருவா. இங்க யாவதாத்விதோ பர்ஜன சக ஸ்தாவக்னா பரிவாரோ ரக்தஹ பஸ்யா ஜீவதி ஜர்ஜரா தேஹே வார்த்தாம் கோ அபினா பிரச்சதே கேஹே. இந்த மீனிங் கண்டிப்பா நம்ம படிக்க வேண்டியது. as long as you have the ability to earn money, so long as your dependents will be attached to you. Okay, அதுக்கப்புறம் வந்து in fact when you leave with the informed body, no one world ever speak your word. இது ஒண்ணு. அடுத்து வந்து dread very same body. ஒரு நிமிஷம். வெல்ஃபேர், இந்த இதுல வந்து ரொம்ப அழகா நம்ம வந்து இதுக்கு நம்ம இவ்வளோ அட்டாச்மெண்டா இருக்கோம் இல்லையா? அதாவது அந்த பாவமே வந்து தொடர்ந்து வரும்னு சொல்லக்கூடிய ஒரு சென்டென்ஸ் இருக்கு. ஒரு நிமிஷம், அது பாட்டா பாடினாதான் என்னால கிளியரா சொல்ல முடியும். ஒரு நிமிஷம். ரொம்ப அழகான அது. ஓகே, நாளைக்கு அந்த சென்டென்ஸ் சொல்றேன். நான் தமிழ் மீனிங்ல படிச்சு சொல்லணும். இது எனக்கு ஐ ஹாவ் டு. அதாவது ஒரு சின் நைட். ஒரு நிமிஷம். ஓகே, எக்ஸாக்ட் சென்டென்ஸ் என்னால கரெக்டாக எடுக்க முடியல. ஃபைன், நான் இதை படிச்சுட்டு சொல்றேன் நான். ஓகே, கிவ் மீ டைம். ஆக்சுவலி நாளைக்கு நான் அதை பற்றி சொல்றேன் நான். ஓகே, சாரி, ஹவ் டு ஷேர் த ஸ்க்ரீன். படிச்சுட்டே இருந்தேன். ஸோ அதனால நம்ம எப்படிப்பட்ட வருமானம் பண்றோன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ அந்த வருமானத்தை நம்ம வந்து அது உண்மையிலே புண்ணியமான வருமானமா மாற்றணும்னா இறை தொண்டுக்கு நாம கொஞ்சம் ஒரு பகுதி செலவு பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம தெரியாம பாவங்களிலிருந்து நமக்கு வந்து விடுதலை. நம்ம 100% பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா? வெறும் அரிசி பருப்பை மட்டுமே வித்து நாம வந்து புண்ணியமானதானே சம்பாதிக்கணும்னு நினைக்க கூடாது. அந்த அரிசி பருப்புமே வந்து நீ வந்து ஒரு குறிப்பிட்ட லாபம் வச்சுதான் சம்பாதிக்கணும். 10-20%, 100% லாபம் வச்சு நம்ம வந்து வித்தோம்னா இவந்தோ தட் இஸ் பாவப்பட்ட உணவு இல்லைன்னாலும் பண்டம் இல்லைன்னாலும் அதுவுமே பாவப்பட்ட பணமாக மாறிவிடும். ஓகே, அநியாயமான விதத்துல நம்ம சம்பாதிக்க கூடாது. இது எல்லாமே பாவங்கள். அது அத்தனையுமே நம்ம வரக்கூடிய சந்ததி. அது ரொம்ப அழகான வார்த்தை பஜகோவிந்தம்ல, எனக்கு டக்குன்னு ரீகலெக்ட் பண்ண முடியல. ஸோ அந்த பாவப்பட்ட பணமாக மாறி அப்ப அந்த வம்சமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிதையக்கூடிய அந்த நிலைக்கு போயிடும். ஸோ எப்படி சம்பாதிக்கிறோன்றது மிக முக்கியம். ஓகே, ஸோ நாணயத்தை நாம் அட்லீஸ்ட் 100% நம்மளால பண்ண முடியலனாலும் தெரியாம பண்ணக்கூடிய அதாவது தவறுக்கு தான் நம்ம ஒரு பர்டிகுலர் கேப் விடணும். 5% ஏதோ மிச்சம் 90% நம்ம நாணயமா சம்பாதிக்கிறதுக்கு நாம பழகணும். நமக்கு எல்லாமே தெரியாது. நம்ம பண்றது அனைத்துமே பாவம் இல்லாததா அப்படின்றது கிடையாது. ஒவ்வொரு செயலையுமே ஒரு குற்றம் உண்டு. ஆனா அதை வந்து மன்னிக்கக்கூடிய குற்றமா இருக்கணும். அதை விடுத்து மன்னிக்க முடியாத குற்றத்தெல்லாம் பண்ணக்கூடாது. அதுக்குதான் இறைவனை மையமாக வைத்து நம்முடைய பௌதிக செயல்களை ஆற்றணும். அப்ப நாம அந்த தவறே இழைக்காத ஒரு மார்க்கத்தை பகவான் எடுத்துட்டு போவார். இந்த நம்பிக்கை நாம கொள்ளணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சகல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण